ஸோ யாராவது படிக்க முடியாதப்போ எல்லாமே எல்லாம் அவங்கவுங்க எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ நோ இஷ்யூஸ் அட் ஆல். கரெக்ட் மாதாஜி. வணக்கம் மாதாஜி. வணக்கம் வணக்கம். இதுல நீங்க பார்க்கும்போது யாராவது படிக்க அதுக்கு இன்னும் மீனிங் சொல்லணும் மாதாஜி. என்னன்னா, இதுல நீங்க படிக்கிறவங்களே மொத்த பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 7, 8 பேர் தான் இருப்பீங்க. ரொட்டேஷன் நீங்க தான் எடுத்துக்கிறீங்க இல்லையா? மிச்சம் எல்லாருமே வந்து ஜஸ்ட் லிசனரா தான் இருக்காங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்பொழுது வந்து யூ ஷுட் நாட் ஹேவ் தட் எனக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற ஆதங்கமோ அதெல்லாம் இருக்கவே கூடாது. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் நீங்க என்ன நான் படிக்கணும், நீ படிக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளுமே அதுதான். எஸ், பக்தியில வந்து நம்ம பண்ணணுன்றது குட். பட் கண்டிப்பா ரொட்டேஷன் வரும் இல்லையா? ஒருத்தரா ரவுண்டா எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கறத வந்து ரொம்ப ஸ்திரமா நம்ம நம்பிக்கையை மனசுல வச்சுக்கணும். ஓகே, அப்ப ஆட்டோமேட்டிக்கலி வந்து அது கண்டிப்பா கிடைக்கும். அதனால வந்து நோ நீட் டு வரி. ஓகேங்களா? ஸோ அதனால கிடைக்கும். கண்டிப்பா கிடைக்கும். படிங்கோ. இப்ப நிறைய பேர் இதுல இருக்காங்க. எல்லாருமே வாசிக்கிறது கிடையாது. சில பேருக்கு எப்பயோ ஒரு வாட்டி வாய்ப்பு கிடைக்கிறது. அவங்க வாசிக்கிறாங்க. அவங்க அதனால வருத்தப்படுறதும் இல்ல. ஏன் கிடைக்கும்போது வாசிக்கிறாங்க, கூப்பிட்டா பேசுறாங்க, பண்றாங்க. ஸோ அந்த செல்ஃப் கண்டெய்னஸ் வந்து நம்ம எடுத்துட்டு வரணும். ஓகே. ஸோ அந்த ஒரு மனப்பக்குவம் நமக்கு வந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்லி யார் படிச்சாலும் நாம படிச்ச மாதிரி தான் அப்படிங்கிற ஒரு மனசு வந்து கொண்டு வரணும். நீங்க பக்கத்துல புக்கை வச்சுக்கிட்டு எல்லாரும் படிக்கும்போது நீங்க எல்லாருமே வாசிக்கலாம். மியூட்ல இருந்துட்டு உங்க புக்கை வச்சுக்கிட்டு நீங்க ஸ்லோகம் எல்லாமே வாசிங்க. அப்ப எல்லா ஸ்லோகங்களுமே வாசிச்ச உங்களுக்கு, ஏன்னா கூட்டத்தோடு சேர்ந்து இருக்கும்பொழுது வாசிக்கிறது உங்களுக்கு வந்து இன்னும் உங்களுக்கு பியூரிஃபிகேஷன் நிறையவே நடக்கும். ஓகே. சரிங்க. இப்ப வேற எந்தோ வேலையில வந்து என்னைய மாதிரி வந்து 8 மணிக்கு நான் போனேன்னா சமையல் பண்ணி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல என்னால என்என்டி பிரபுஜி எடுக்கக்கூடிய கிளாஸை வந்து அட்டன் பண்ண முடியறது கிடையாது. ஓகே. அப்படின்னா அதுக்குன்னே உட்காந்து அமர்ந்து செய்யறதுக்கு எனக்கு கிடையாது. ஐ எம் நாட் ஏபிள் டு ஜஸ்டிஃபை இல்லையா? ஸோ வெறுமனே எவ்வளோ முடியறதோ அவ்வளோ சவனம் தான் என்னால் பண்ண முடியறது. ஸோ அதனால உங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பகவான் உங்களுக்கு அதை கொடுத்துருக்கார். அதனால இதுக்குன்னே டைம் ஒதுக்குங்க. ஒதுக்கிட்டு எல்லாரும் வாசிக்கும் பொழுது நீங்க மியூட்ல இருந்து வாசிங்க. ஓகே. அப்போ நீங்களும் வாசிச்ச மாதிரி இருக்கும். வாசிக்கலையேன்ற அந்த ஆதங்கமும் இருக்காது. ஓகே. ஸோ எல்லாரும் வாசிக்கும், எல்லாருக்கும் வாய்ப்பு. ஓகே. ஸோ யாருக்கெல்லாம் அதாவது விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் தான் நம்ம வந்து தெய்வீக குணங்கள்லாம் நம்ம வந்து படிக்கிறோம் இல்லையா? ஸோ அடுத்தவங்களுக்காக விட்டு கொடுக்கறது, அடுத்தவங்களுக்காக உங்ககிட்ட இருக்கு எல்லார்கிட்டயுமே அந்த குணாதிசயம், நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனா அதையும் தாண்டி நாம வாசிக்கணுன்ற அந்த எண்ணம் வந்து மேலோங்குகிறது இல்லையா? ஸோ கலாவதி மாதாஜி மாத்திரம் இல்லை, நிறைய பேருக்கு உண்டு இதுல. ஸோ அதனால அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு, நாமளும் வந்து அவங்க வாசிக்கும் போது நாமளும் வாசிக்கணுன்ற அந்த இது வந்து மியூட்ல இருந்து வாசிக்கிறது, இந்த மாதிரியான பக்குவத்தெல்லாம் நாம் கொண்டு வந்தோம்னா நாம செய்யக்கூடிய பக்தியில வந்து இன்னும் மேன்மை அடையக்கூடிய மார்க்கம் வந்து கிடைக்கும். இதுல நமக்கு யாருக்குமே ஒருத்தர் மேல ஒருத்தர் பகைமையோ எதுவுமே கிடையாதுங்க. ஆனா நாம படிக்கணும்ன்ற ஒரு இது இன்டென்ஷன் வந்து இருக்கு இல்லையா? அதை வந்து நாம பக்குவப்படுத்திக்கணும். அவ்வளவுதான். தவறு கிடையாது. பக்குவப்படுத்திக்கணும் எல்லாருக்குமே இது. ஓகே. ஈவன் இன்க்ளூடிங் மீ. ஸோ அதாவது நானும் ஒரு பர்டிகுலர் கிளாஸ்ல அட்டென்ட் பண்ணும் பொழுது அதாவது வாசிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சப்போ, ஆனா அடுத்த வாட்டி நான் யோசிக்க ஆரம்பிச்சேன். அப்போ உங்க எல்லாருமே தான் நினைச்சேன் இல்லையா? ஸோ நாம கேட்கக்கூடாது. ஸோ அவங்களே வந்து நமக்கு கொடுத்தா நம்ம வாசிக்கலாம். ஏன்னா இங்க நான் உபதேசிக்கும் போது அதை நான் ஃபர்ஸ்ட் பரிபாலிக்கணும் அப்படிங்கிற மனசு வந்து இருந்தது. அதனால அந்த ஒரு வாய்ப்பு அடுத்து அவங்க எப்ப எனக்கு ரொட்டீனா எப்பயாவது வாசிக்கிறதுக்கு கொடுப்பாங்களோ அப்போ வாசிக்கலாம் அப்படிங்கிற அந்த மனசு வந்தது. ஏன்னா இட் ஆல் டிபெண்ட்ஸ் இல்லையா? ஸோ அங்க டிசிஷன் மேக்கிங், இறைவனுடைய கிருபை, இதெல்லாமே உண்டு, அடங்கி உண்டு. நமக்கு எப்போ வாசிக்கணுன்ற வாய்ப்பு கிடைக்க பெறுகிறதோ அப்போ நம்ம கண்டிப்பா வாசிக்கலாம். எதையுமே நம்ம பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகணும். ஆன்மீகத்திலையுமே சரி, பௌதீகத்திலையுமே சரி, பக்குவம் என்பது இருக்கணும். நமக்கு இந்த சேவை கிடைச்சது, ஓகே. கிடைக்கலன்னா அதுக்காக வருத்தப்பட வேண்டாம். வேறு ஒரு சேவை நமக்காக இருக்கிறது அப்படின்னு நம்ம நினைக்கணும். அடுத்த சேவைக்காக நம்ம முயற்சி பண்ணி அதுல கிடைக்கிறத வந்து நம்ம போயிடணும். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, ஏஜ் ஆக ஆக உங்களுக்கு அக்செப்டன்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும் இல்லையா? எனக்கு கூட ஐ எம் ஆல்சோ இன் யுவர் கியூ ஒன்லி. இதை என்ன வீட்லயே நான் பார்க்கறதுனால தான் சொல்றேன் நான். ஸோ என்னுடைய பிரபுக்குமே நான் இதை தான் எடுத்துரைக்கிறேன் இல்லையா? எதிர்பார்ப்புகள் வந்து அடுத்தவங்க கிட்ட இருந்து எதிர்பார்ப்புகள் வச்சுக்க கூடாது. அப்ப என்ன ஆகும்னாக்கா, நம்ம எதிர்பார்த்தபடி அது நடக்கலைன்னா நம்ம மனசு வருத்தப்படணும் இல்லையா? அதனால ஹெல்த் தான் ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால இட் லீட்ஸ் டு சோ மச் டென்ஷன்ஸ்
எஸ்டர்டே அதாவது ஊருக்கு போகாமலே வாபஸ் வந்துட்டேன் நான். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்துச்சு. ஒரு ட்ரக் வந்து கார் வந்து பின்னாடி இடிச்சு அதனால வந்து எடுத்துட்டு போயிட்டு நான் இதில் கொடுத்துட்டு வந்துட்டேன் நான். ஸோ அப்படின்னா அந்த அந்த நிலையில வந்து மீண்டும் வந்து வேறொரு அபாயத்தை வந்து எதிர்கொள்ளக்கூடிய திறனற்றவர்களாக நாம் இருக்கின்றோம். நம்மளுடைய கெப்பாசிட்டி இவ்வளவுதான் அப்படிங்கிறத வந்து நாம புரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ அப்படி நம்ம ஒன்னொன்னுத்தையுமே இதை வந்து நம்ம வேறொரு ஐயோ ஏதோ நடந்துச்சு, நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், இல்லை வந்து யாரோ நமக்கு ஏதோ பண்ணிட்டாங்க அதனால தான் நமக்கு இப்படி ஆச்சு, இப்படி இந்த ஆங்கிள் எல்லாம் நம்ம யோசிக்கவே கூடாது. எது நிகழணுமோ அது கண்டிப்பாக நிகழும் இல்லையா? ஸோ அதை நாம அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனப்பக்குவத்துக்கு தான் வரணும். ஸோ ரொம்ப டேரிங்கா வந்து நம்ம அது முன்னாடி எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம நடந்து முடிஞ்சதையே வந்து மீண்டும் மீண்டும் வந்து நாம யோசிச்சுட்டு இருந்தா அப்ப நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப மன கஷ்டமாயிடும் இல்லையா? மன கஷ்டம் வந்து எங்க போய் நிற்கும்னா நம்முடைய நம்பிக்கையை வந்து இழக்க ஆரம்பிக்கும். அதுக்குதான் உங்களை எல்லாம் கஷ்டப்படக்கூடாது. இத்தனையும் நான் சொல்றது உங்களுடைய மன தைரியத்தை வளர்த்து கொள்ளணும். மேலும் வந்து உங்களுடைய நம்பிக்கையை வந்து என்னைக்குமே நீங்க இழந்து விடக்கூடாது. நம்பிக்கை தான் வாழ்க்கை இல்லையா? இறைவன் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையை நாம் என்றைக்கும் இழக்கலாகாது. ஓகே. ஸோ இறைவன் நமக்கு என்ன கொடுத்திருக்காரோ அதை கொண்டு திருப்தி கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை நாம கொண்டு வரணும். இத்தனையுமே வந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயங்கள். இதெல்லாம் தான் நம்ம பகவத்கீதை பாகவதம் வாசிக்கிறதுனால வரக்கூடிய அப்ளிகேஷன் பாயிண்ட். ஓகே சரிங்களா? ஸோ உங்களுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு எனக்கு வயசு இல்லை. ஆனாலுமே நீங்க என்னை விட நிறைய வாழ்க்கையில அனுபவங்களை படிந்திருப்பவர்கள், பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து பேர பிள்ளைகள் எடுத்தவங்க. ஸோ ஆனாலும் ஒரு சில விஷயங்கள்ல வந்து நாம எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறதால என்ன ஆகுதுனாக்கா அது நமக்கு பாதிப்பை கொடுக்கிறது. அது எதுவானா இருக்கட்டும், இங்க ரிசைட்டேஷன் இல்லை, வேற எதுவும் கூட இருக்கலாம் வீட்டுல வாழ்க்கையில இல்லையா? அப்ப அடுத்தவங்களோட நாம என்ன பண்ணணும்? அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணாம நம்ம என்ன ஆகணும்னாக்கா அடமெண்டா உட்காந்துறதுனால நமக்கு அது ஹிருதயத்துல வந்து அது கிடைக்காம போகும்பொழுது வருத்தத்தையும் நோயையும் உண்டு பண்ணிக்கிறது. ஓகே. அதனாலதான் இப்ப அன்னைக்கு பிரேம மாதாஜி கூட நான் எக்ஸாம் எழுதுற மாதாஜின்னு ஓகே எழுதுங்கன்னு சொல்லிட்டேன். ஃப்ரீ மைண்ட். இப்போ அவங்க மைண்ட் ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். அவங்க என்னென்ன எழுதிட்டோம், அவங்க தெரிஞ்சதெல்லாம் எழுதணும். ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு இதுக்கு வரணும் நம்ம எல்லாருமே. ஸோ யாருமே நம்ம ப்ரெஷர் படுத்திக்க கூடாது, ப்ரெஷரும் படுத்தக்கூடாது. ஓகே. அப்படி இருந்தா நம்ம இந்த உடலை கொஞ்ச நாளைக்கு நல்லபடியா வச்சுக்க முடியும். இல்லைன்னா அந்த ப்ரெஷர் எல்லாம் சேர்ந்து நமக்கு ஆரோக்கியத்தை வந்து பாதிப்படைய செய்யும். அதனால இருப்பதை கொண்டு திருப்தி கொள்றதும் கிடைப்பதை கொண்டு கிடைப்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமும் நம்ம நிறைய வளர்த்துக்கணும். அது ஆன்மீகமானா இருக்கட்டும், பௌதிகமானா இருக்கட்டும். ஸோ அப்படி ஒரு பக்குவத்தை நாம் வளர்த்துண்டா நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள் என்பது குறைய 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 குறைந்துவிடும். ஸோ அப்போ நம்மளும் வந்து பகவானுக்கு ஃபுல் அதாவது ஹார்ட்டடா வந்து நம்ம வந்து முழு மனதோட வந்து அவருக்கு வந்து பக்தியை வந்து செலுத்த முடியும். இல்லைன்னா இதெல்லாம் மத்தியத்துல வந்து இடைஞ்சல் இல்லையா? நம்ம ஜபமே பண்ணிட்டு இருந்தாலும் நடந்த சம்பவங்கள் நம்மள வந்து நம்ம மனசுக்கு வந்து அவ்வளோ அடங்காத ஒரு நிலையில போயிட்டு அது நம்மளை ஏற்படுத்திட்டே இருக்கும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஆல் ஃபார் லிசனிங். மார்னிங் ஒரு பொதுவான கருத்தை சொல்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றிகள். ஆனா நம்ம வந்து பக்குவப்படுத்திக்கணும். ஓகே. எது கிடைக்கிறதோ அது கண்டிப்பாக கிடைக்கும், எது கிடைக்காதோ கண்டிப்பா கிடைக்காது இல்லையா? அது ஆன்மீகமா இருக்கட்டும், பௌதிகமா இருக்கட்டும், கிடைக்கிறது கிடைக்கும். ஆனா ஆன்மீகத்துல ஒண்ணு என்னன்னாக்கா நம்ம வந்து அடையணும் அப்படிங்கிறத வந்து முயற்சி பண்ணோம்னாக்கா கண்டிப்பா பகவானுடைய கிருபை, அதாவது மனசுல அதை மட்டுமே அடையணும்னு நினைச்சுட்டு செய்யக்கூடாது. அது இறைவனுடைய சித்தமாக இருந்தால் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை வச்சுட்டு நம்ம வந்து பகவானிடத்துல வந்து அவருடைய பாதங்களை விட்டுட்டு நம்ம பக்தி மட்டும் பண்ணோம்னா அதுல எது அடையணுமோ நாம கண்டிப்பா அடையும். ஓகே. ஸோ அது இறைவனுடைய சித்தம், நாம வந்து டிசைட் பண்ண வேண்டாம். ஏன்னா அதனால வரக்கூடிய நன்மையும் வந்து தீமையும் என்னென்ன நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ நான் 28வது ஸ்லோகம் உங்களுக்கு சொல்லணும் இல்லையா? 29 வாசிக்கணும். ஓகே. எக்ஸ்பிளைன் பண்ணணும் அதான். ஆயிடுச்சு. எஸ் பிரேம மாதாஜி 29 நீங்க வாசிங்கோ. ஓகே. அடுத்து கலாவதி மாதாஜி, அப்புறமா வந்து வேற யாரு வாசிக்காம இருந்தாங்க 2 நாளைக்கு முன்னாடி? ஸோ வாசிக்கலன்னா இப்ப ஜானகிராமன் பிரபுஜி அந்த மாதிரி சித்திரலேகா மாதாஜி அவங்களுக்கு எல்லாம் கூட அவங்களாம் ரேரா வந்து வாசிப்பாங்க. சேதுலட்சுமி மாதாஜி. ஸோ அவங்களுக்கு எல்லாமும் நம்ம வாய்ப்பு கொடுக்கணும். நம்ம சொன்னா அவங்க வாசிப்பாங்க இல்லையா?
அதனால் அப்படிப்பட்டவங்களுக்குமே நாம வாய்ப்பை வந்து நல்க வேண்டும். ஓகே, வி ஆர் ஆல் ஒன் ஃபேமிலி, நம்ம எல்லாரும் ஒரு குடும்பம் இல்லையா? ஸோ அதாவது இந்த சனாதன தர்மம் எனக்கூடிய இந்த குடும்பத்துல நாம் எல்லாருமே இணைஞ்சிருக்கோம். அதை அப்படியே நம்ம வந்து கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகணும். எத்தனை பேதங்கள் இருந்தாலும் அதை எல்லாம் மறந்து இல்லையா? ஸோ எந்த டிஃபரன்சஸ் இருந்தாலும் அதெல்லாம் மறந்து போய் வெறும் நம்ம எல்லாரும் ஒரு குடும்பத்தை இல்லையா, வசுதேவ குடும்பம் இல்லையா, அந்த நிலைக்கு நாம செல்லணும். ஓகே, ஜடாந்த மூக பதிர பிசா பிசாசோன்மாதவகத் அவதூதாவேஷோ அபிபாக்ஷ்யமானோ அபிஜானானாம் குருஹீத மௌன விரதஸ் தூஷ்ணீம் பபூவ. எஸ், வாசிக். हरे कृष्णा माता जी। जडांत मोह पदिर पिशासोन्मादव माधवहत अवधूत वेशो बिभाष्यमानो बिजनानां गृहीत मौन व्रतदूष्णीं बभूवः। ஜட ஜடமாக, அந்த குருடராக, மூக ஊமையாக, பதிர சேவிடாக, பிசாசு பிசாசு, உன்மாதமாக உன்மத்தராக, பித் போன்ற, அவதூத வேஷ, ஓர் அவதூதரை போன்ற பௌதீக உலகுடன் தொடர்பில்லாதவர் போல, அபிபாஷ்யமானக இவ்வாறு அழைக்கப்பட்டு, செவிடாக, ஊமையாக, குருடராக, இருந்த போதிலும், ஜனானாம் மக்களால், கிருஹீத அனுஷ்டித்தல், மௌனமாக, விரதம் தூஷ்ணீம் பபுவ அவர் மௌனமாக இருந்தார். மொழிபெயர்ப்பு பொருளுரை. ஸ்ரீல பிரபுபாதா பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். அவதூதர் எனப்படும் மிகச்சிறந்த மகானாக மாறி உலகியற் கவலைகள் ஏதுமின்றி பகவான் ரிஷபதேவர் மக்கள் மத்தியில் குருடரைப் போல் செவிடு மற்றும் ஊமை மனிதனைப் போல், ஒரு பேய் அல்லது புத்தி நிதானம் இல்லாத மனிதரைப் போல் திரிந்து வந்தார். மக்கள் அவரை இப்படி கருதிய போதிலும் யாரிடத்தும் பேசாது அவர் மிக்க அமைதியுடன் இருந்தார். அவதூத எனில் சமுதாய மரபுகளை, குறிப்பாக வர்ணாசிரம தர்மத்தினை பற்றி கவலைப்படாதவரை குறிக்கும் சொல்லாயினும், அம்மனிதன் முற்றிலும் தமக்குள்ள தான் யாரை நினைத்து தியானிக்கிறானோ அந்த முழுமுதற் கடவுளிடம் திருப்தி அடைகிறான். இதனையே வர்ணாசிரம தர்ம நெறிகளை கடந்து வாழ்பவர் அவதூதர் என்று அழைக்கப்படுகிறார் என்றும் கூறலாம். இம்மனிதர் மாயையின் பிடியிலிருந்து ஏற்கனவே விடுதலை பெற்றவராவார். மேலும் அவர் முற்றிலும் தனியாகவும் சுதந்திரமாகவும் வாழ்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ், கலாவதி மாதாஜி, அடுத்த ஸ்லோகம். தத்ர தத்ர புரக்ராமா கர்கேட வாட கர்வட சிவிரஜ விரஜ கோஷார்த்த கிரஹ வனாஸ்ரமாத் த்வஷவ அனுபதம் சரபசதைஹி பரிபூயமானோ மகிக்ஷாபீர் இவ வன கஜ தர்ஜன தாடனாவாம ஹேனஷ்டீவன கிரஹாவ சுக்ருத் ரஜஹ பிரக்ஷேப பூதி வாதா த்ருகைஸ்தத் அவிகணாயன் ஏவாசத் சதஸ்தான ஏதஸ்மின் தேகோபலக்ஷணே சத் அபதேஷ உபயானுபாவ ஸ்வரூபேன ஸ்வமசிமா வஸ்தாயேன சமாரூபிதாஹம் மமாபிமானாத்வாத் அவிகண்டித மனஹ பிரவ்ரத் பிருத்வீம் ஏகா சரஹ பப்ராம. எஸ், हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண. तत्र पुरक्रामाकार केडवाड कर्वड शिबिर व्रज कोशासार्थ किरवाणाश्रामादिश्व अनुपतम् अवनिसारा बसदैः परिपूयमानो मक्षि पाभिरिव वनगजस्तर्जन ताडना वमकेन स्तीवन क्रावास् सकृत् रजः परिक्षेप
भूतिवाततृप्तैस्तत् अविकणयन् एवासत्स्थान एतस्मिन् तेहो बलक्षणे सत् अपदेश उभयानुभवस्वरूपेण स्वमसीमावस्था नेनासमरारोपिताहं ममाभिमानत्वात् अविकण्डितमनाक् पृथ्वीम् एकसरक् परिपप्राम தத்ர தத்ர இங்கும் அங்கும் புற நகரங்கள் கிராமங்கள் ஆகர சுரங்கங்கள் கேட விவசாய நிலங்கள் வாட நந்தவனங்கள் கர்வட பள்ளத்தாக்கிலுள்ள கிராமங்கள் சிபிர படைவீரர்களின் தங்கும் இடங்கள் பிரஜ மாட்டுத் தொழுவம் கோஷ இடையர்களின் இல்லங்கள் சார்த யாத்ரிகர்கள் தங்கும் இடங்கள் கிரி மலைகள் வனங்கள் ஆசிரம தபசிகளின் ஆசிரமங்கள் ஆதிஷு போன்றவை அனுபதம் அவர் செல்லும் போது அவனிச்சர அபசதை விரும்பத்தக்காதவர்களினால் துஷ்டர்களினால் பரிபூயமானக சூழப்பட்டு மசிகாபிகி ஈக்களினால் இவ போன்று வன கஜக வனத்திலிருந்து வரும் ஓர் யானை தர்கன அச்சுறுத்தல்களினால் தாதன அடித்தல் அவமேகன உடலின் மீது சிறுநீர் தெளித்து ஸ்டீவன உடலின் மீது காரி உமிழ்தல் கிராவ சக்ருத் கல் மற்றும் மலம் ரஜ புழுதி பிரக்ஷேப எரிதல் பூதி வாத உடலின் மீது அபான வாயுவை செலுத்துதல் துருப்தை கெட்ட வார்த்தைகளினால் தத் அது அவிகணையான் எதை பற்றியும் கவனியாது ஏவ இவ்வாறு அசத் சம்ஸ்தானே பண்புள்ள மனிதனுக்கு பொருந்தாத ஏதஸ்மின் இதில் தேக உபலட்சணே பௌதீக உடலின் வடிவில் சத் அபதேச உண்மை என அழைத்தல் உபய அனுபவ ஸ்வரூபேன உடல் மற்றும் ஆத்மாவின் இருப்பினை பற்றி சரியாக அறிந்து கொள்வதன் மூலம் ஸ்வ மகிம சுய மகிமை அவஸ்தானேன இருப்பதினால் அசமாரோபித அகம் மம அபிமானத்வாத் நான் எனது என்னும் தவறான கருத்தினை ஏற்றுக்கொள்ளாது அவிகண்டிதமனாக மனதில் பாதிப்பின்றி பிரதிவீம் உலகமெங்கும் ஏகசரக தனியே பிரியப்பிரமா அவர் அலைந்தார். மொழிபெயர்ப்பு: ரிஷபதேவர் நகரங்கள், கிராமங்கள், சுரங்கங்கள், நகர்ப்புறங்கள், பள்ளத்தாக்குகள், நந்தவனங்கள், இல்லங்கள், சத்திரங்கள், மலைகள், வனங்கள் மற்றும் ஆசிரமங்கள் எல்லாம் சுற்றி வந்தார். வனத்திலிருந்து வரும் யானையினை ஈக்கள் மொய்த்துக் கொள்வது போல் அவர் எங்கு சென்றாலும் தீய சக்திகள் அவரை சூழ்ந்து கொள்ளும். அவர் எப்போதும் மிரட்டப்பட்டார், உதைக்கப்பட்டார், சிறுநீர் தெளிக்கப்பட்டார், காரி உமிழப்பட்டார். சில நேரங்களில் மக்கள் அவர் மீது கற்களையும் புழுதியினையும் மலத்தினையும் வாரி இறைத்தனர். சில நேரம் அவர் முன்னர் அபான வாயுவை கழித்தனர். இவ்வாறு மக்கள் அவரை பல கெட்ட பெயர்களினாலும் அழைத்து அவருக்கு மிகுந்த தொல்லை கொடுத்தனர். ஆனால் அவரோ இதை பற்றியெல்லாம் சிறிதும் கவலைப்படவில்லை. இவ்வுடலுக்கு இம்முடிவுதான் ஏற்படும் என்பதை அவர் நன்றாக அறிந்தே இருந்தார். அவர் ஆன்மீக சிந்தனையில் நிலை பெற்றிருந்தார். மேலும் அவர் தனது ஆன்மீக மகிமையினால் உலகினரின் அவமதிப்புகளை பற்றி ஒரு சிறிதும் கவலைப்படாமல் இருந்தார். அதாவது உயிரும் உடலும் தனித்தனியானவை என்பதை அவர் முற்றிலும் உணர்ந்திருந்தார். அவரிடம் உடலை பற்றிய சிந்தனை கிடையாது. இவ்வாறு அவர் எவர் மீதும் சினம் கொள்ளாது உலகளாவிய நிலையில் தனியே வாழ்ந்து வந்தார். பொருளுரை: நரோத்தமதாச தாகூர் தேகஸ்மிருதி நாகியாரா சம்சார பந்தன காகாந்தாரா என்று கூறுகிறார். உடலும் உலகம் நிலையற்றவை என்று உணரும் பொழுது
ஒருவன் உடலின் இன்பத் துன்பங்களை பற்றி கவலைப்படுவதில்லை. பகவத்கீதையில் 2.14 பகவான் கிருஷ்ணர் பின்வருமாறு அறிவுறுத்துகிறார். மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுக துக்கதாக ஆகமாபாயினோ அனித்யா தாம் திதிக்ஷ்வ பாரத. குந்தியின் மகனே, குளிரும் கோடையும் பருவ காலங்களில் படைத்திடும் மாற்றம், இன்பமும் துன்பமும் இதனைப் போன்றே என்றும் நிலையாயிருப்பனவல்ல. புலன்களின் உணர்வில் பிறப்பவை அன்னவை. பரதகுலத்தின் ஒரு பெரும் மைந்தனே, பாங்குடன் இவற்றை தாங்கிக் கொள்வாய். ரிஷபதேவரை பற்றி முன்னமே கூறப்பட்டிருக்கிறது. இதம் சரீரம் மம துர்வி பால்யம். அவர் பருவுடலை பெற்றவர் அல்லர். ஆகையினால் சமுதாயத்தின் தீய சக்திகள் அவருக்கு அளித்த அனைத்து துன்பங்களையும், மக்கள் அடித்து துன்புறுத்தியதையும், மலம் மற்றும் புழுதி வாரி தூற்றியதையும் அவர் பொறுத்து கொண்டார். அவரது உடல் உன்னத தன்மை வாய்ந்ததாகும். அதனால் அவர் எந்தவிதமான துன்பமும் அடையவில்லை. அவர் எப்போதும் தனது ஆன்மீக ஆனந்தத்திலேயே திளைத்திருந்தார். பகவத்கீதையில் 18.61 பின்வருமாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஈஸ்வரக சர்வபூதானாம் ஹிருதேஷே அர்ஜுனா திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்திராரூடானி மாயையா. ஓ அர்ஜுனா, ஒன்று நீ கேளாய். பரமபுருஷ பரமாத்மாவாக உயிர்கள் அனைத்தோடும் ஒன்றியுள்ளார். உலகிற்கு ஆற்றலை கொடுத்தவரும் வாழும் உயிர்களை வழிநடத்திடுவதும் இறைவனே என்று அறிவாய். பகவான் அனைவரின் உள்ளங்களிலும் வீற்றிருக்கின்றார். அவர் பன்றிகள் மற்றும் நாய்களின் இதயங்களிலும் கூட இருக்கின்றார். பரு உடல்களை பெற்றிருக்கும் நாய்களும் பன்றிகளும் தூய்மையற்ற இடங்களில் வசிப்பதனால் பரமாத்மா வடிவில் அவைகளிடம் இருக்கும் முழுமுதற் கடவுளும் கூட தூய்மையற்ற இடத்தில்தான் இருக்கிறார் என்று யாரும் கருதக்கூடாது. பகவான் ரிஷபதேவர் உலகின் தீய சக்திகளினால் துன்புறுத்தப்பட்ட போதிலும் கூட அவற்றினால் அவர் பாதிக்கப்படவில்லை. அதனால் தான் இங்கு ஸ்வமகிம அவஸ்தானேன, அதாவது அவர் தனது சுய மகிமையில் நிலை பெற்றிருந்தார் என்று கூறப்பட்டுள்ளது. மேலே குறிப்பிடப்பட்டிருக்கும் அனைத்து வழிகளிலும் அவர் அவமதிக்கப்பட்ட போதிலும் அதனால் அவர் வருத்தப்படவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ், லாஸ்ட் ஸ்லோகம் சித்ரலேகா மாதாஜி வாசி. ஆரி சுகுமார கர சரணேரோஹ ஸ்தல விஷல பாஹவ அம்ச கலவதானாதி அவயவ விந்யாசः பிரகிருதி சுந்தர ஸ்வபாவஹாச சுமுகோ நவநளின தலாயமான சிசர தாராருநாதாய நயன ருஷிர சத்ருஷ சுபக கபோல கர்ண கண்ட நாசோ விஷட ஸ்மிதவதன மகோத்ஸ்வனேன புரவனிதானாம் மனசி குசும சரசானம் உபததான பிராக் அவலம்பமான குடில ஜடில கவிசகேச பூரிபாரோ அவதூத மலினா நிஜ ஷரீரேன கிரககிஹீத இவாத்ருஷ்யத. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதி சுகுமார கர சரணோர ஸ்தல விஷய விசல பாஹ்வ அம்ச கலவதனாதி அவயவ விந்யாசः பிரகிருதி சுந்தர ஸ்வபாவஹாச சுமுகோ நவநளின தலாயமான சிசர தாருணாயத நயன ருச்சிரக சத்ருஷ சுபக கபோல கர்ண கண்டநாசோ விச்சட ஸ்மித வதன மகோத்ஸ்வசேன புரவனிதானா மனசி குசும சராசனம் உபததானஹ பராக் அவலம்பமான குடில ஜடில கவிச கேச பூரிபாரோ அவதூத மலின நிஜ சரீரேன கிரககிரீத இவாத்ருஷ்யத. அதிசுகுமார மிக இனிய கர இரங்கள் சரண பாதங்கள் உரகஸ்தல மார்பு விடில நீண்ட பாகு கரங்கள் அம்ச தோள்கள் கல கழுத்து வதன முகம் ஆதி போன்றவை அவயங்கள் வினயாச முறைப்படி அமைத்து பிரகிருதி இயற்கையினால் சுந்தரமான ஸ்வபாவ இயற்கை சுபாவம்
ஹாச புன்னகையுடன், சுமுக அவரது அழகிய வாய், நவ நளின துலாயமான அன்றலர்ந்த தாமரையின் இதழ்கள் போன்ற சிசிர அனைத்து துன்பங்களையும் போக்கும் தார கருமணிகள், அருண சிவந்த ஆயத அகல விரிந்த நயன விழிகளுடன், ருசிர கவர்ச்சிகரமாக, ஸ்துஷக அவற்றின் சுபக எழில், கபோல நெற்றி, கர்ண காதுகள், கண்ட கழுத்து, நாச நாசி, விகூட ஸ்மித ஆழமாக புன்னகினால், வதன அவரது முகம், மகா உற்சவேன மகா உற்சவம் போன்று விழா, புறவனிதானாம் இல்லறத்தில் உள்ள பெண்களின் மனசி மனதில், குசும ரசனாம் மன்மதன் உபதானன விழிப்புற்று, பராக் எங்கும் அவலம்பமான விரிந்து, குடில சுருண்ட ஜடில சடையாகிவிட்ட, கபிச பழுப்பு வண்ணம், கேசம் தலைமுடி, பூரிபார அதிக அளவில் கொண்டு, அவதூத புறக்கணித்தல், மலின அழுக்கு, நிஜ சரீரேன அவரது உடலினால், கிரகீத் பேயினால் சூழப்பட்ட, இவ போன்று, அத்ருஷ்யத அவர் தோன்றினார். மொழிபெயர்ப்பு பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். பகவான் ரிஷபதேவரின் மார்பு மிக விரிந்தும் கரங்களும் கால்களும் நீண்டு உயரமாகவும் இருந்தன. அவரது தோள்களும் முகமும் அவயங்களும் மிகவும் எழிலுடனும் அளவாக செதுக்கி வைத்தாற் போன்றும் இருந்தன. அவரது வாய் அவரது இயற்கையான புன்னகையினால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதிகாலையில் மலரும் செந்தாமரை மலரின் பனித்துளி படர்ந்த செவ்விதழை போன்ற சிவந்த விழிகளுடன் அவர் மிகவும் கவர்ச்சிகரமாக தோன்றினார். அவரது விழிகளின் கருமணிகள் மிகவும் இனிமையுடனும் அவற்றை பார்ப்போரின் துன்பங்கள் அனைத்தையும் நீக்குபவையாகவும் விளங்கின. அவரது நெற்றி, செவிகள், கழுத்து, நாசி போன்ற உறுப்புகள் அனைத்தும் மிக்க எழிலுடன் திகழ்ந்தன. அவரது கவர்ச்சி மிகுந்த புன்னகை அவரது முகத்திற்கு மேலும் அழகூட்டி மனம் முடிந்த மங்கையரின் உள்ளங்களை கூட ஆட்கொண்டன. அவர்கள் அனைவரும் மன்மதனின் மலர் அம்புகளால் துளைக்கப்பட்டனர். அவரது தலைமுடி அடர்த்தியாகவும் இருந்தது. மேலும் அவை அங்கும் இங்கும் தொங்கிக் கொண்டிருந்தன. ஏனெனில் அவரது உடல் அழுக்குடனும் பேணப்படாமலும் பேய்க்கு ஆட்பட்டது போலும் காணப்பட்டது. பொருளுரை: பகவான் ரிஷபதேவரின் உடல் முற்றிலும் பேணப்படாது புறக்கணிக்கப்பட்டதாக விளங்கிய போதிலும் அவரது உன்னத தன்மைகள் மனமுடித்த மங்கையரை கூட மயக்குவையாக இருந்தன. அவரது அழகும் அழுக்கும் ஒருங்கிணைந்து அவரது அழகிய உடல் பேய்பிடித்ததை போல் தோற்றமளித்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौरभक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. श्रीशुक उवाच एवम् अनुशास्यात्मजानं स्वयम् अनुशिष्यान शासनार्थं मदानुभाव परमसुकृत् भगवान् ऋषभादेश उपशमशीलानाम् उपरतकर्माणां महामुनीनां भक्तिज्ञानवैराग्यलक्षणं पारमश्य धर्म उपलक्ष्यमाण स्वदनय सदज्येष्ठं परमभागवतं भगवद्गीता
இங்க என்ன இருக்கு சொல்லுங்க. பராயணம் வரதம் தரணி பாவனா யா விசிஷ்ய ஸ்வயம் பவனே ஏவோ அவரது சரீர மாத்திர பரிக்கிரக உன்மத்த இவ ககன பரிதான பகீர்ண கே ஆத்மனி ஆரோபீதா தகவானியோ பிரம்மாவர்த்தாத் பிரபரராஜ. சுகதேவ் கோஸ்வாமி சொல்றார். கோஸ்வாமி இப்படிதான் இருந்தார் மாதாஜி, உண்மத்தர் மாதிரி இருந்தாரு. சுகதேவ் கோஸ்வாமி சுலபமா சொல்ல முடியும். எஸ், ஹரே கிருஷ்ணா. சோ இவ்வாறு அனைவரின் எல்லாரும் மியூட்ல இருங்கோ. பேசும்போது நீங்க அட்மியூட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மீண்டும் வந்து மியூட்ல போயிருங்க. ஏன்னா பேக்ரவுண்ட் நாய்ஸ் யார்கிட்ட இருந்து வருதுன்னு எனக்கு இங்க தெரியவே தெரியாது. ஓகே. இவ்வாறு அனைவரின் நலனை விரும்பும் பகவான் ரிஷபதேவர் தன்னுடைய மைந்தர்களுக்கு உபதேசித்தார். இப்போ உபதேசம் எல்லாம் முடிஞ்சாச்சு. இனிமே அவர் வந்து கிளம்ப போறார் இல்லையா? அவர்கள் அனைவரும் உயர்கல்வியும் நற்பண்பும் உடையவர்களாயினும் ஒரு தந்தை இல்வாழ்க்கையிலிருந்து ஓய்வு பெறும் பொழுது தன் மைந்தர்களுக்கு எவ்வாறு உபதேசிக்க வேண்டும் என்பதற்கு பகவான் ரிஷபதேவரே வந்து ஒரு மிகச்சிறந்த உதாரணம். பலன் தரும் செயல்களினால் பந்தப்படாது இதெல்லாம் நம்ம வந்து உபதேசிக்கணும்ன்றது வந்து ஒரு பாயிண்டா நோட் பண்ணிக்கணும். சோ எப்பவுமே பலன் கருதும் செயல்கள்ல நாம் ஈடுபடக்கூடாது. செய்யக்கூடிய கடமையை செய்யணும். பலன் இறைவன் என்ன கொடுக்குறாரோ அதை வந்து ஏத்துக்கணும் இல்லையா? பந்தப்படாம இருக்கிறது. தங்கள் இச்சைகளை வென்று, அதாவது பௌதீக இச்சைகளை எல்லாம் வென்று பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் துறவிகளும் கூட இவ்வுபதேசத்தினை பின்பற்ற வேண்டும். இது அவங்களுக்குமே விதிவிலக்கு கிடையாது அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்ட. அப்படின்னா சன்னியாசி ஆயிட்டா அவங்க வந்து அதாவது அவங்க செய்யக்கூடிய செயல்கள்ல பந்தப்படாத இருக்க முடியுமா என்ன இல்லையா? அதாவது இப்ப அஷ்ட சித்திகளை எல்லாம் பெற்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை என்ன பண்ணுவாங்க, அடுத்தவங்களோட நலனுக்காக உபயோகப்படுத்தி அவங்க கிட்ட இருந்து ஒரு இப்ப நடக்கக்கூடிய விஷயங்கள்ல அதுதான் இல்லையா? சன்னியாசிகள் என்பவர்கள் வந்து அவங்க பேர்ல எதுவுமே இருக்கக்கூடாது. தே ஷுட் நாட் ஓன் எனிதிங். ஆனா நீங்க நம்ம கண்கூடா பார்க்கக்கூடிய சன்னியாசிகளுடைய நிலையை நமக்கு தெரியும் இல்லையா? எவ்வளவு ஏக்கர் நிலங்கள், எவ்வளவு ஏக்கர் ஆசிரமங்கள், இது எல்லாமே யாரோ ஒருத்தர் கொடுக்குறாங்க. அது தானம் தான் வருகிறது. ஆனால் அதை எவ்வாறு அவர்கள் பரிபாலிக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் இல்லையா? அதனோடு அவர்கள் ஒன்றி இருக்கிறார்களா இல்ல வந்து தனித்து இருக்கிறார்களா என்பது அந்த சன்னியாசிகளுக்கும் அந்த ஆஸ்திகளுக்கு தான் தெரியும். நமக்கு தெரியாது, இறைவனுக்கு தெரியும் இல்லையா? ஆனா அதெல்லாமே சேர்த்துண்டு நம்ம மேலும் வந்து அவங்க எந்த விஷயத்துல இருந்து நாம அதை வந்து இவ்வாறு நம்ம பேசுறோம்னாக்கா, எந்த ஒரு நாலேஜுமே வந்து ஃப்ரீயா கொடுக்கணும். அதில் வந்து காசு வந்து எதிர்பார்க்க கூடாது. எஸ், ஃப்ரீயா கொடுத்தா அதுக்கு வேல்யூ இல்லை, அதனால நாங்க மினிமலா இப்படி சார்ஜ் பண்றோம்னு கூட அவங்க சொல்லுவாங்க. ஆனா அது மிக தவறானது. ஞானத்தை வந்து நாம தானமாகத்தான் கொடுக்கணுமே ஒழிய அதை வந்து நாம காசுக்கு விற்கவே கூடாது இல்லையா? துரோணாச்சாரியாரை வந்து பகவான் வந்து அதுதான் அதை தான் வந்து எடுத்துரைச்சார். நீங்க குரு தட்சணையா வந்து அவங்க கிட்ட சிலதெல்லாம் பெற்றீங்க. ஏக்கலைவன் கிட்ட இருந்து அந்த அதாவது இடது கையா வலது கையா, இது வலது கை இல்லையா? ஸோ இந்த விரல், அந்த கட்டை விரலை வாங்கினீங்க இல்லையா? அவன் மேலும் வந்து அந்த வில்வித்தையில வந்து அவனால வந்து செயல்பட அவனுடைய வழி வந்தது தவறான வழியாக இருந்தாலும் நாம தவறு இழைக்க கூடாது. இதை வந்து கண்டிப்பா ஒரு ஆச்சாரிய குரு ஸ்தானத்துல இருக்கிறவங்க நிறையவே யோசிக்கணும். ஒரு சாமானியன் வந்து தவறு இழைப்பதற்கு அவன் வந்து உந்தப்படலாம், ஏன்னா அவனுக்கு பக்குவம் என்பது கிடையாது. ஆனா பக்குவம் அடைந்த ஒரு நபர் வந்து கண்டிப்பாக தவறு இழைக்க கூடாது. ஓகே, ஏனென்றால் அவரை பின்பற்றுபவர்கள் அதே தவறை செய்து அவர்கள் வந்து தவறு இல்லை என்ற நிலைக்குள்ள போவாங்க. அதனால இந்த நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா காசு ஃப்ரீயா வழங்க வேண்டிய எந்த முத்திரைகள்லாம் இருக்கட்டும், எந்த யோக பயிற்சிகள்லாம் இருக்கட்டும் இல்லையா, அது எல்லாம் வந்து ஃப்ரீயா கொடுக்கணும். ஏன்னா எல்லாம் இறைவனிடமிருந்து வந்தது இல்லையா? அதை நாம விற்று பணத்தை சேர்த்து நாம என்ன பண்ண போறோம் இல்லையா? இறைவன் சித்தம் நாம ஏழ்மையில் இருந்துதான் ஒரு ஆசிரமத்தை நடத்தணும்னு விருதி இருந்தா அது வந்து அதை அவ்வாறு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வந்து அந்த குரு ஆச்சாரிய பரம்பரைக்கு கண்டிப்பா வேணும் இல்லையா? அதை விடுத்துட்டு வந்து நம்ம வந்து இவ்வளவு சேர்க்கணும் அவ்வளவு சேர்க்கணும், அதுக்காக ஒரு கிரியாவை சொல்லி கொடுக்கறதுக்கு இவ்வளோ காசு. ஈவன் பிஃபோர் கம்மிங் டு கிருஷ்ண கான்சியஸ் ஐ திங்க் மேபி ஒரு 2010-11 இருக்கலாம். அப்போ என்னோட நோக்கியால வேலை பண்ணிட்டு இருந்த ஒரு நபர் வந்து தீவிர பக்தர், ஒரு குருவுக்கு அவங்க. ஸோ அதை நான் சொல்ல விரும்பல. ஆனா அவர் எல்லாமே தியான பயிற்சிகள் தான் சொல்லி கொடுத்துருந்தார். ஸோ அப்படி இப்போ பெரிய ஆர்கனைசேஷனும் கூட பெங்களூர்லயும் இருக்கு. அவர் நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தான்.
ஓகே. ஆனாலுமே வந்து ஒரு கிரியா சொல்லி கொடுக்கறதுக்கு வந்து 8000மோ என்னவோ. ஸோ அப்படி அப்படின்னா அதை சொல்லி கொடுத்தா நம்ம வந்து நல்ல பக்குவம் அடைஞ்சிருவோம். ஆனா அந்த சமயத்துல 8000 என்பது எனக்கு தெரிஞ்சு மிக மீறிய, அதாவது என்னுடைய பாதி மாச சம்பளமா இருக்கலாம், இல்லைன்னா கால் பகுதி சம்பளமா கூட இருக்கலாம். ஸோ எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த மாதிரி நம்ம வந்து அவ்வாறு பணத்தை கொடுத்து அந்த பயிற்சியை நாம பெறும் பொழுது அதனால வரக்கூடிய பலன் மீது பலன் என்றதை விட அதை நம்ம கத்துக்கணும்ன்ற அந்த நோக்கமே வந்து அந்த இடத்துல அடிபட்டு போகிறது இல்லையா? ஒரு கிரியா முத்திரை வந்து நாம் எடுத்துரைக்கிறோம், ஒருத்தருக்கு வந்து ஃப்ரீயா சொல்லி கொடுக்குறோம்னா அதுல வரக்கூடிய ஆத்ம திருப்தி காசு வாங்கும் பொழுது வந்து வரவே வராது. மேலும் அதை பணத்தை கொடுத்து வாங்குறவங்களுக்குமே அதனுடைய மகிமையே தெரியாது இல்லையா? எது நமக்கு வந்து ஃப்ரீயா வழங்கப்படுகிறதோ அந்த அதாவது ஃப்ரீயா கொடுக்கக்கூடிய அந்த இதை வந்து கிரியாவை வந்து நாம பயபக்தியோட கத்துக்கணும்ன்ற அந்த உணர்வோட நாம கண்டிப்பா செல்வோம். ஏன்னா அங்கே அவர் இலவசமாக கொடுக்கப்படும் பொழுது சில கோட்பாடுகள் வந்து ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போக முடியும். காசு கொடுக்கும்பொழுது நாம் நிறையவே பட்ஜ் ஆக வேண்டிய சுச்சுவேஷன் தள்ளப்படும் இல்லையா? எல்லாமே காம்ப்ரமைஸ் தான். இது கொடுக்கும்போது இது இருக்காது கண்டிப்பா இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம எந்த ஒரு இதுவுமே வந்து உபதேசம் வந்து ஃப்ரீயா கொடுக்கணும். அதனாலதான் நம்ம இயக்கமே வந்து ப்ரீச்சிங் இல்லையா? உபதேசங்கள் அனைத்துமே ஃப்ரீயா. யாருமே யார்கிட்டயுமே காசு கீசு எல்லாம் வாங்குறது கிடையாது. ஆனா நம்ம இறை தொண்டிற்கு வந்து நம்மளால முடிஞ்ச டொனேஷன் யாருக்குமே ஃபோர்ஸ் கிடையாது. யாருக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கோ அவங்க பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு இது. ஸோ அது வந்து நேரடியா ஆலயத்துக்கு செல்கிறது. ஸோ சொல்லிக் கொடுக்கக்கூடிய நபருக்கு வராது. ஓகே. ஸோ தட் இஸ் த ராங் திங். நம்ம வந்து நம்ம இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து பரிபாலிக்கக்கூடிய சிஸ்டம்ஸே வந்து ராங் இல்லையா? தவறான விஷயம். நம்ம அது என்ன ஆகுதுனாக்கா, அப்ப காசு கொடுத்தா எது வேணாலும் வந்துரும்ன்ற அந்த ஒரு இது, அந்த வேல்யூவே இல்லாத ஒரு நிலை. சில பேர் காசு கொடுத்துதான் அதை கத்துக்கணுமா? என்னால முடியாது. அதாவது காசு இருந்தாலும் அதை கத்துக்கிறதுக்கு விருப்பம் இருக்காது இல்லையா? ஆனா உண்மையிலே ஒரு கலையை வந்து இருக்கக்கூடாது. அது எந்த கலையானா இருக்கட்டும், அதை வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ஃப்ரீயா வந்து சொல்லக்கூடிய நிலைக்கு வரணும். அது ரொம்ப முக்கியம். ஆன்மீகத்துல பௌதிகத்துல நம்ம சர்வைவல், ஆனா ஆன்மீகத்துல வந்து அது ஃப்ரீயா தான் நம்ம கொடுக்கணும். ஏன்னா இறைவன் அது அவரிடம் இருந்து வந்தது. வேத சாஸ்திரங்கள் அனைத்தும் அவரிடம் இருந்து வந்தது. அதை அனைத்துமே எடுத்துரைக்கிறது நம்முடைய ஆன்மீகம் தான். ஆனால் அதை வந்து நாம ஃப்ரீயா சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த மனசு இருக்கணும் இல்லையா? இங்கே பலன் தரும் செயல்களில் பந்தப்படாமல் இருக்கிறது ஃபர்ஸ்ட் இல்லையா? அடுத்து துறவிகளுக்கு கூட இது வந்து பொருந்தும் என்று இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஏன்னா துறவிகள் வந்து they take advantage some places இல்லையா? அது மிக தவறானது இல்லையா? ஃப்ரீயா வந்து சொல்லிக் கொடுக்கணும். மேலும் வந்து பகவான் வந்து வைணவர்களின் அடியவரும் ஆவர். பகவான் ரிஷபதேவர் உபதேசித்த அவரது 100 மைந்தர்களுள் மூத்தவரான பரதன் சிறந்த பக்தரும் வைணவர்களில் அடியவரும் ஆவார். ஈச வைஷ்ணவா ஆல்சோ. இவ்வுலகினை ஆள வேண்டும் என்பதற்காக பகவான் தனது மூத்த மைந்தனை தனது இல்லத்தில் இல்லை, அதாவது பாத்தீங்கன்னா ஆடை உடுத்தாமல் ஜடை பிடிந்த முடியுடன் ஒரு உன்னத்தம் பிடித்தவனை போல் வளர்த்து வந்தார் அப்படின்னா, அதாவது தாடியை வளர்த்துட்டு வந்தார் அவர் வந்து. இது வந்து ரிஷபதேவர் தான் வளர்ந்தார். அதாவது இங்க சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணது தப்பு. பரத மகாராஜா அப்படி இல்லை. பரத மகாராஜாவை வந்து உயர்ந்த பண்புகளோடும் ஞானத்தோடும் மற்றும் வந்து பக்தி கொண்டும் வந்து அவரை வந்து நல்முறையில் பயிற்சி செய்தார். ஆனால் அதே மாதிரி அவர் தன்னுடைய மகனுக்கு வந்து மணிமகுடம் சூட்டணும் இல்லையா? அந்த மூத்த மைந்தனை வந்து அந்த இடத்துல வந்து அவர் அமர வைக்கும் பொழுது அவர் வந்து இன்னத்தில் இருக்கும் பொழுதே அவர் அவ்வாறு அந்த அவதூத நிலைக்கு சென்றதாக சொல்லப்படுகிறது. பின்னர் பகவான் வேள்வி தீனை தானே எடுத்துக்கொண்டு உலகமை முழுவதுமே சுற்றி வருவதற்காக பிரம்ம விரதம் என்னும் இடத்திற்கு சென்றார். ஸோ அதாவது பிரம்மா விரதத்துலதான் இந்த இதெல்லாமே வந்து சொல்லப்பட்டது இல்லையா? இந்த உபதேசங்கள் எல்லாமே. ஸோ இவ்வாறு அவர் பயிற்சி ஆல்ரெடி செய்திருக்கார், உபதேசங்களுமே அவ்வாறு செய்கின்றார் என்று இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. ஸோ இங்க கன்ஃபியூஷன் வரும்பொழுது நம்ம கோ டு த இங்கிலீஷ் இது, ஏன்னா சென்டென்ஸ் வந்து கிளியரா இல்லை. ஹரே கிருஷ்ணா. இருபத்தி எட்டு இல்லையா? இங்க என்ன சொல்றாரு? In order to rule the whole world, the Lord enthroned his eldest son on the royal seat இல்லையா? ஸோ 100 பிள்ளைகளுக்குமே வந்து அவர் வந்து
உபதேசங்களை எல்லாமே கொடுத்துட்டு, மேலும் இந்த பிரபஞ்சத்தை ஆள்வதற்காக தன்னுடைய மூத்த மைந்தனை வந்து அரிய நிலையில் அமர்த்தினார் என்று. ஆல்தோ ஆல்தோ ஸ்டில் அட் ஹோம், அவர் வீட்டில் இருந்த பிறகும் லார்ட் ரிஷபதேவரா லீவ் லைக் எ மேட் மேன். இங்க கரெக்டா வந்திருக்கு பாரு இல்லையா? அங்கே நம்ம படிச்ச பொருள் வந்து பரத மகாராஜாவை குறிக்கிறது இல்லையா? சென்டென்ஸ் ஃபார்மேஷன் தப்பு. ஓகே, ஸோ அவர் வந்து ஜடமுடியோட, அதாவது கூந்தலை வந்து, அதாவது முடிக்காம இல்லையா, அள்ளி முடிக்காம, அதுக்கப்புறம் வந்து நிர்வாணத்தோட, மற்றும் வந்து பைத்தியக்காரனை போல இருக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை எல்லாமே அவர் வந்து வீட்டில் இருக்கும் பொழுதே செய்தார். அதன் பிறகு அவர் என்ன பண்றார்? லார்ட் டுக் த சாக்ரிஃபிஷியல் பவர் வித்தின் ஹிம்செல்ஃப். அதாவது அங்க சொன்னது என்னது? யக்னங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ த ஃபார்மேஷன் ஆஃப் சென்டென்ஸ் தப்பு. ஸோ அவருடைய ஹிருதயத்திலேயே வந்து தியாகம் என்னம், அதாவது யக்னத்தை வளர்க்கிறார். அப்படின்னா எப்படிப்பட்ட யக்னம்? அவர் அனைத்தையுமே துறந்து தன்னுணர்வு நிலையில இருக்கக்கூடிய அத்தகைய யக்னத்தை வந்து ஹிருதயத்திலேயே சுமர்ந்து, அதுக்கப்புறம் அவர் மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்தை வந்து ஒரு முறை சுற்றி வருது இல்லையா, அந்த பிரம்மாவிரதம் என்ற இடத்திற்கு செல்கிறார் என்று அழகாக சொல்லப்பட்டது. ஸோ மேலும் இந்த பர்பட்ல என்ன இருக்குன்னாக்கா, ரிஷபதேவர் வந்து தன்னுடைய மகன்களுக்கு கொடுத்த அறிவுறுத்தல் எல்லாமே அவருடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம் கிடையாது இல்லையா? அதாவது இஸ் நாட் ஒன்லி ஃபார் இஸ் சன், பிகாஸ் தே வேர் ஆல்ரெடி எஜுகேட்டட். அவங்க எல்லாருமே ஆல்ரெடி அந்த மாதிரி ஞானத்தை கொண்டு பயிற்சிவிக்கப்பட்டிருக்க சிறு பிராயத்துல இருந்தே. அவங்க எல்லாருமே மேன்மையான அந்த ஞானத்துல வந்து முன்னேற்றம் அடைந்த பாதையில இருக்கக்கூடியவங்க. ஆனால் இது எல்லாமே வேர் மென்ட் ஃபார் த சன்னியாசிஸ் who need to become advanced devotee. இந்த அறிவுறுத்தல்கள் எல்லாமே யாருக்குனாக்க, ஒரு சன்னியாசி வந்து ஒரு மேன்மையான பக்தராவதற்கான அறிவுரைகள். சன்னியாசி மஸ்ட் பி அபைட் பை. அதாவது சன்னியாசிகள் எல்லாமே இப்ப ரிஷபதேவர் என்ன வந்து உபதேசித்தாரோ அதை வந்து அவர்கள் வந்து பரிபாலிக்கணும். வயல் அந்த பாத் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ், பக்தி தொண்டை ஏற்றுக்கொண்டு. மேலும் ரிஷபதேவர் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலிருந்து ஓய்வு பெற்று அவர் வந்து அதாவது நிர்வாணமாக பைத்தியக்காரனை போல வந்து அவர் வந்து சுற்றி வாழ்ந்து வந்தார். ஈவன் அதாவது குடும்பத்திலேயே வாழும் பொழுது கூட அவர் அவ்வாறுதான் அந்த இதை வந்து தொடங்கினார் என்பது இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, உன்மத்தம் பிடித்தவனை போல அப்படின்னா, அதாவது ஒரு பேய் பிடிச்சா எப்படி இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி. ஆனா அது உண்மையிலேயே அந்த நிலையை வந்து உணர்ந்தால்தான் தெரியும் நமக்கு. இப்ப நாம தன்னிலையில போய் நிலை பெற்று விட்டால் நமக்கு நிலை பெறுவதே கிடையாது நாம இல்லையா? இப்ப நம்ம பக்தி பண்ணிட்டே இருக்கோம், சடனா நமக்கு வந்து பக்தியினுடைய பாவம் வந்து அதிகரிக்கும் பொழுது இல்லையா, நம்ம போக்கஸ்டா பண்ணணும்னு சடனா நினைச்சு பகவானை திருவடிகளையே எண்ணிக்கொண்டு நாம் செயலாற்றும் பொழுது அப்ப என்ன ஆகும்னாக்கா, நமக்குள்ளே ஒரு ஆனந்தம் என்பது கண்டிப்பாக அந்த க்ஷணம் வரும். அதை வந்து நித்தியமாக பெற்று விடக்கூடிய நிலைதான் இந்த இது. ஓகே, இதை எல்லாமே எல்லாராலுமே இந்த நிலையை வந்து பேலன்ஸ் பண்ணிக்க முடியாது. ஓகே, சில பேர் பேலன்ஸ் பண்ணி இந்த காலகட்டங்கள்ல உன்மத்தமாக வாழ்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இது இல்லையா? பைத்தியக்காரனை போல வந்து நிர்வாணமாக நம்ம சுத்த முடியாது இல்லையா? சோ அது வந்து கலியுகத்திற்கு வந்து பரிந்துரைக்கப்பட்ட விதிமுறையே கிடையாது. அந்த காலகட்டத்துல வேறுபட்ட நிலை. இப்ப இருக்கக்கூடிய கலிகாலத்திற்கு நமக்கு சங்கீர்த்தன யஜ்ஞம் ஒண்ணுதான் இல்லையா? பகவானுடைய புனித நாமங்களை வந்து சொல்லவும். ஆனால் நமக்கு எந்த விதத்துல பக்குவம் அடையணும்ன்றது வந்து இறைவன் ஆல்ரெடி வந்து நிர்ணயித்திருக்கார். ஆனால் நாம வெறுமனே வந்து கேவலமாக வந்து, அதாவது கேவல பக்தி மட்டும் பண்ணணும். ஓகே, வெறுமனே வந்து பக்தி பண்ணக்கூடிய அத்தகைய மனசை கொண்டு வரணும். ஸோ அப்பொழுது இறைவனை காணக்கூடிய பாக்கியம் ஒரு முறை வரும். எப்படி நாரத மகரிஷிக்கு ஒரு க்ஷணம் வந்து பகவானை காணக்கூடிய அந்த நிலை வந்ததோ, தான் கண்டது கனவா இல்லை உண்மையா என்று ஆலோசிக்கும் பொழுது பகவானே வந்து அதை அங்கீகரிக்கிறார். எஸ், நான் உனக்கு தரிசனம் கொடுத்தேன், ஆனா நான் மீண்டும் உனக்கு தரிசனம் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறதுமே கிளியர் கட்டா கம்யூனிகேட் பண்ணிடுறாரு இல்லையா? ஸோ அப்பதான் வந்து இன்னொரு முறை தரிசனம் பண்றதுக்கு எப்பொழுது காலம் வரும் என்பதை வந்து அத்தகைய ஏக்கத்தை வந்து அந்த மனிதன் வந்து ஏற்படுத்துவான். இல்லை என்றால் பகவான் எப்பவுமே கிடைச்சுட்டே இருந்தா என்ன நினைப்போம்? ஓ, கண்ணு முன்னா பகவான் வரார், அதுக்கு மேல்பட்டு நாம் என்ன நினைக்கிறது இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு நம்முடைய பௌதிக செயல்கள் எல்லாமே பௌதிகமாகவே செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவத்தோட வாழ்ந்துருவோம் நம்ம. அதனால்தான் இப்படிப்பட்ட தன்னுணர்வுல வந்து நிலை பெற்றவர்களுடைய செயல்கள் வந்து எதனால் இவ்வாறு அவர்கள் வந்து நடந்து கொள்கிறார்கள் என்பதை நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அவர்களுடைய மனது வந்து சமாதி நிலையை கண்டதால்
இல்லையா? சமாதி நிலை என்பது நித்தியமான உறவு முறை இறைவனோடு அவர்கள் ஏற்படுத்தி கொண்டதால் வெளிப்புறத்துல நிகழக்கூடிய நிகழ்வுகளுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. ஓகே, ஏனென்றால் அவர்கள் பேன் ஆனந்தத்தை வந்து அனுபவிக்கிறார்கள் இல்லையா? தட் இஸ் த ஸ்பிரிச்சுவல். இப்போ நம்ம ஸ்பிரிச்சுவல் ஒன்னஸ் அப்படின்னாக்கா, இப்போ நம்ம இந்த பௌதீக ஒன்னஸ் என்றாலே என்ன பண்ணோம், மெட்டீரியல் செக்ஸ் அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஆனா அதே வந்து இந்த மாதிரியான ஒரு உணர்வு நிலையில இறைவனோட வந்து இணைந்து இருப்பது தான் வந்து இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்னு சொல்லப்படுவது. ஓகே, உன்மத்தம் பிடித்தவனை போல இல்லையா? ஒரே நிலையில் இறைவனோட வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்திக்கும் நித்தியமான சம்பந்தம். ஓகே, அப்போ அடையக்கூடிய அந்த ஆனந்தம் வந்து வெளிப்படுத்த முடியாது. சோ வெளிப்புற தோற்றத்துல நிறைய அடி வாங்கிட்டே இருக்காரு அவர் வந்து இல்லையா? இப்போ வரக்கூடிய ஸ்லோகங்கள் அதான் வாசிக்கிறோம் நம்ம. ஆனா அதெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய பொருட்டாவே தெரியல. ஆனா இந்த மாதிரி நிலை கண்டிப்பாக வந்து உணரப்படும். ஏன்னா எப்பவுமே இந்த ஜீவன் வந்து ஏன் இதை உணரப்படும்ன்றத நான் அவ்வளவு ஊர்ஜிதமா உங்களுக்கு சொல்ல முடியுதுன்னா, இத்தனை கேண்டோல்களையும் படிக்கும் பொழுது இல்லையா, இந்த மனித ஜீவனானது ஆசை கொள்வது எது, ஆசை என்ன படுறது, எதன் மீது ஆசைப்படுகிறதுன்னா, இறுதி வரை தான் ஆனந்தமாக இருக்கணும்னு ஆசைப்படுறது இல்லையா? நம்ம எப்பவுமே ஆனந்தமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பக்குவம் உண்டு. அவர் அந்த பேர் ஆனந்தத்தில் வந்து திளைத்து விட்டால் ஆட்டோமேட்டிக்கலி அதுலதான் அவர் வந்து அனுபவம் என்பது ஏற்படும். அப்ப அந்த அனுபவத்திலே அவர் நிலை பெற்று விட்டால் பௌதிக தளத்துல நிகழக்கூடிய விஷயங்களுக்கோ நிலைகளுக்கோ அவர் வந்து முக்கியத்துவமே கொடுக்க மாட்டார். ஏன்னா அவருடைய முக்கியத்துவம் எல்லாம் அந்த பேரானந்தத்தில். ஏன் நாம பௌதிகத்திலே நம்ம யோசிக்கலாமே, நமக்கு ஒண்ணு பிடிச்சதுன்னா, இப்போ ஒரு சினிமா பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வந்து நீங்க எத்தனை மணிக்கு ஷோ புக் பண்ணியாச்சா, இது எல்லாமே வந்து வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நீங்க அந்த சமயத்துல நீங்க வீட்டுல அந்த பிள்ளைகளுக்கு வேலை ஏதாவது கொடுங்க, they will not do. கண்டிப்பா பண்ணவே மாட்டாங்க இல்லையா? கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. சோ ஏன்னா அவங்களுடைய மனசு ஃபுல்லா எங்க இருக்கு, சினிமால இருக்கு இல்லையா? அது போலதான் ஆன்மீகத்திலுமே நாம திளைக்கும் பொழுது இறைவனோட நம்ம சம்பந்தத்தை நித்தியமா ஏற்படுத்திட்ட பிறகு பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்ட எந்த வஸ்துவின் மீது நமக்கு ஆசைகளே இருக்காது. ஏன்னா மேன்மையான ஆசையை வந்து அடைந்த பிறகு இந்த கீழான ஆசைகள் மீது இதனால் அடையக்கூடியது என்ன, இப்ப சினிமாவுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க போயிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே முன்னாடி ட்ருஸ்ஸா தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆனந்தம் எல்லாம் இருக்காது இல்லையா? நத்திங் வில் பி தேர். வந்த பிறகு சாப்பிடலாமா தூங்கலாமா அப்படிதான் இருக்குமே ஒழிய சினிமா பார்க்கறதுக்கு போகும்போது இருந்த ஆனந்தம் வந்த பிறகு இருக்கவே இருக்காது. ஏன்னா அத்தகைய ஆனந்தம் எல்லாமே வந்து என்னது, தற்காலிகமான ஆனந்தம். பௌதீக ஆனந்தம் என்பது எப்பொழுதுமே நாட் ஒன்லி சினிமா, நம்ம வீட்டு வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவங்கள். இன்னைக்கு என்னுடைய பெண்ணுக்கு திருமணம் பண்ணனா நான் ஆனந்தத்தில் இருப்பேன் இல்லையா? சோ அந்த ஆனந்தம் என்பது ஒரு நாள் 2 நாள், ஒரு வாரம் 10 நாள், அந்த புது பொண்ணு அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அதே பழகின பிறகு நம்ம மறந்துடும். ஏன் நாம எல்லாரும் கூட அந்த நிலையை கடந்து வந்தவங்க தானே இல்லையா? நம்ம அப்பா அம்மா நம்மளை திருமணம் செய்து கொடுத்தப்போ எப்படி இருந்தது இல்லையா? அதன் பிறகு ஒரு 10 நாள் 20 நாள் கழிச்சு ஒரு சாதாரண மனிதரை போல வந்து நம்மளை நடத்துறது, இதெல்லாமே நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அதெல்லாமே தற்காலிகமான ஆனந்தங்கள் தான். பௌதீக ஆனந்தங்கள் அனைத்துமே அந்த நிகழ்வுகளுக்கு ஏற்றவாறு நிலை பெறும். ஆனால் ஆன்மீக ஆனந்தம் அப்படி கிடையாது. அது எப்பொழுதுமே வந்து நித்தியமாக நம்மோட நிறைவு பெறுவது, நம்மளோட இருக்கக்கூடிய குவாலிட்டி அதுக்கு உண்டு. அதனால ஒருத்தர் அந்த உயர்வான ஆனந்தத்தை வந்து ருசித்த பிறகு இந்த கீழான ஆனந்தத்தின் மீது அவர்களுக்கு பற்றுதல் என்பது இருக்கா. அப்படிதான் நம்ம வந்து அதாவது நம்மளுடைய பக்தி பாதைய முன்னேற்றத்துக்கு எடுத்து செல்லணும். ஜடாந்த இப்போ அவருடைய ரூபம் எப்படிப்பட்டு இருக்கு, அப்படிப்பட்ட ரூபத்துல இருந்தாலுமே வந்து ஈவன் ஜனங்க அவர் மேல கல் அடிக்கிறது, துப்புறது இல்லையா? அடுத்து வந்து கல்லு அதாவது அவர்கிட்ட போயிட்டு வந்து அபான வாயுவை வந்து விடுறது இல்லையா? கீழே கிடக்கக்கூடிய வஸ்துக்கள் எல்லாம் எடுத்து அவர் மேல போடுறது, அழுக்கான திங்ஸ் எல்லாமே. ஆனாலும் அந்த டஸ்ட் இதெல்லாமே வந்து அவர் மீது படிந்திருந்தாலும் ஸ்டில் அவருடைய அங்க அவயங்கள் எல்லாமே வந்து, ஏன்னா எல்லாமே வந்து எந்த நிலையில இருக்கு, தெய்வீக நிலையில இருக்கு. ஒவ்வொரு உறுப்பும் அவர் பௌதிகத்துல எதுலையுமே அவர் ஈடுபடுத்தல அந்த செயல்கள், அதாவது அந்த உறுப்புக்களை இல்லையா? ஃபுல் அண்ட் ஃபுல் என்னது, ஆனந்த மயத்துல கண்கள் இறைவனுடைய தரிசனத்தையும் இல்லையா, மேலும் மனதில் வந்து இறைவனை வந்து தாங்கியும் சென்று அவர் எல்லா இடத்துலயுமே சுத்தி வரும்பொழுது அவருக்கு இந்த பௌதீக உடல் ஏற்படக்கூடிய கலங்கங்களை வந்து அவர் பெரிதுபடுத்தவே இல்லை. ஏன்னா அது எல்லாமே பெருசே கிடையாது அப்படிங்கிறத உணரக்கூடிய பக்குவத்திற்கு சென்றார்.
ஸோ அப்படி ஒரு நிலைக்கு நாம வந்து அதை வந்து நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். வி ஷுட் புட் அவர் செல்ஃப் அந்த சுச்சுவேஷன்ல நாமளும் இருந்தால் என்ன நினைப்போன்றதை வந்து நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். ஈவன் தோ நாம் அதுக்கு குவாலிஃபிகேஷன் இல்லைன்னாலும் அதை உணர்வதற்கான அந்த ஒரு முயற்சி நாம கண்டிப்பா செயல்படணும். ஜடாந்த மூக பதிர பிச்சமோன மாகவத் மாதகவத் அவதூத வேஷோ அபிக்ஷாய மானோ அபிஜானானாம் கிரகீத மௌன விரத தூஷ்ணீம் பபூவ. மௌன விரதம் இல்லையா? உண்மையிலே இந்த மௌன விரதத்தை பத்தி நாம கண்டிப்பா பேசணும். சைலண்ட். அதுக்கு இன்னொன்னுனாக்கா ரிசைலன்ஸ் ஒரு வேர்டு இருக்கு ஆக்சுவலி. ஓகே, அப்படின்னா நாம ஒரு நிலையில வந்து நாம நிலை கொள்ளும் பொழுது இல்லையா, அதை அப்படியே நம்ம வந்து பரிபாலிக்கிறது இல்லையா. எந்த தடங்கள் வந்தாலும் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை வந்து தாங்கிக் கொள்ளக்கூடிய, அதற்காக அந்த துன்பத்தை வந்து வெளிப்படுத்தாமலும் இல்லையா, மேலும் அதை வந்து இன்பமாகவே இறைவனுடைய கொடுத்த நமக்கு பேரானந்தம் இதுதான் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அத்தகைய ஒரு மனப்பக்குவம் இதெல்லாம் நமக்கு வேண்டும் இல்லையா. சைலன்ஸா இருக்கிறது இல்லையா, மௌனமா இருக்கிறது, அதிகமான வார்த்தைகளை வந்து பேசாம இல்லையா, என்ன தேவையோ அது மட்டும் பேசுறது. இங்க ரிஷபதேவர் யார்ட்டையுமே பேசல, அவர் ஃபுல்லு ஜீரோ. ஓகே, யார்ட்டையும் எதுவுமே பேசுறது இல்லை. ஒரு இதே மாதிரி நம்ம ஜடபாரதரையுமே பார்த்தோம் இல்லையா. அதாவது இவருக்கு வந்து குருடாகவும் செவிடாகவும் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லுவோம், செவிடு குருடு பேச முடியாத தன்மை இல்லையா, இத்தனையும் இருக்கக்கூடிய நிலை அவர். ஆனா உண்மையிலேயே அவரால் பேச முடியும். அதுக்கப்புறம் கேட்கும் அவருக்கு வந்து, மேலும் வந்து கண்ணால பார்க்கவும் முடியும். ஆனால் அவர் பார்க்கக்கூடிய தன்மையை வந்து எதன் மீது லயித்திருக்கிறார்? இறைவன் மீது லயித்திருக்கிறார். அவர் கேட்கக்கூடியது அனைத்துமே இறைவனை பற்றியதானது இல்லையா. அவர் மனதில் இறைவனை தாங்கி சென்று கொண்டிருக்கிறார். அவர் வந்து காண்பது கேட்பது இது மூன்றுமே இல்லையா, அதாவது குருடு செவிடு மற்றும் வந்து ஊமை இல்லையா, இந்த மூன்று நிலைகளையுமே அவர் வெளிப்படுத்தியிருக்கார். ஸோ மிக மிக அரியதான ஒரு செயல்கள். இதெல்லாமே நம்மளால புரிஞ்சிக்கக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு கிடையாது. ஆனா நம்ம ஆச்சாரியர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த எழுத்துக்கள் மூலியமா அவருடைய கருணையால் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நாம் எல்லாரும் முயற்சி பண்ணலாம். அவதூதர் எனப்படும் மிகச்சிறந்த மகானாக மாறிய உலகியற் கவலைகள் ஏதுமின்றி, ஹையர் டேஸ்ட நாம் அனுபவிக்கும் பொழுது லோயர் டேஸ்ட்டை பத்தி நாம கண்டிப்பா நினைக்கவே மாட்டோம் இல்லையா. ஸோ நம்ம வீட்டுல இப்பவே நாம கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம எதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்? கிருஷ்ணருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் இல்லையா, அவருக்கு சம்பந்தப்பட்ட செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆனா பிற செயல்களுக்கு அதே முக்கியத்துவம் கொடுக்குறோமா? கண்டிப்பா கிடையாது. அது என்ன தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் தான் செய்யறோம் இல்லையா. ஆனா முதன்மை ஸ்தானம் என்பது பகவானுக்கு கொடுக்குறது இல்லையா. அந்த சின்ன மாற்றமே நம்ம கிட்ட வந்து பெரிய ஒரு நல்விளைவை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் பிற்காலத்துல. ஆனா அதை அப்படியே நாம பயிற்சி செய்துக்கிட்டே போகணும். யாருக்கு எந்த சூழ்நிலையில எப்படிப்பட்ட ஒரு அதாவது ஞானத்தை பகவான் கொடுப்பாருன்றது நமக்கு தெரியாது. ஆனா நம்முடைய முயற்சி மட்டும் வந்து நல்ல விதத்துல எடுத்துட்டு போகணும் இல்லையா. அவதூதர் எனப்படும் மிகச்சிறந்த மகானாக மாறிய உலகியற் கவலைகள் ஏதுமின்றி பகவான் ரிஷபதேவர் மக்கள் மத்தியில் குருடரை போல, செவிடு மற்றும் ஊமை மனிதனை போல, ஒரு பேய் பிடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னா வெளிப்புற தோற்றத்துல அவர் எப்படி இருக்காருன்றதை பத்தி அவர் யோசிக்கவே இல்லை. ஆனா அவருடைய மனசு ஆல்ரெடி வந்து சமாதி நிலையில வந்து எப்பொழுதுமே இறைவனை வந்து எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அத்தகைய மனப்பக்குவத்திற்கு அவர் சென்று விட்டார். ஸோ அதனால புத்தி நிதானம் இல்லாத அதான் உண்மத்தனை போல இல்லையா திரிந்து வந்தார். மக்கள் அவரை இப்படி கருதிய போதிலும் இதெல்லாம் வெளிப்புற தோற்றத்துல எல்லாம் பார்க்கும் பொழுது ஜனங்க வந்து பைத்தியகாரத்தனமா அவங்களுக்கு தோணும். ஆனா உண்மையிலே அவர் இந்த பாடிலி பிளாட்ஃபார்மை கடந்து அவர் வந்து ஆன்ம நிலையில குடிக்கொண்டிருக்கிறார் என்பது அவர் ஒருத்தருக்கு தான் தெரியும். மேலும் அவர் யாரிடத்தும் பேசாது அவர் மிக்க அமைதியுடன் இருந்தார். தட் இஸ் த குவாலிட்டி. அவதூதா எனில் சமுதாய மரபுகளை குறிப்பாக வர்ணாசிரம தர்மத்தினை பற்றி கவலைப்படாதவரை குறிக்கும் சொல்லாகும் இல்லையா. அப்படின்னா என்ன அர்த்தம்? வர்ணாசிரம கடமைகளை அவர் ஆல்ரெடி முடிச்சிட்டார் இல்லையா. தன்னுடைய மகனுக்குமே பொறுப்பை கொடுத்துட்டார். இனிமே அவர் வந்து முழுவதும் ஆன்மீகத்தில் திளைக்கணும், அதுதான் அவருடைய கடமையா ஆயிற்று. அதனால்தான் இப்ப அவதூதராக தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனால் அவருக்கு அந்த வர்ணாசிரம மரபுகளை பற்றியான கோட்பாடுகளை பற்றி அவர் எண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அதை அப்பாற்பட்ட நிலையில் இருக்கக்கூடியதுதான் இந்த அவதூதா. ஸோ எபவ் த 3 modes இல்லையா, எபவ் த அதாவது விசுத்த சத்துவத்தில் நிலை பெற்றிருக்கக்கூடிய தன்மை,
அம்மனிதன் முற்றிலும் தனக்குள்ளே வாழ்ந்து தான் யாரை நினைத்து தியானிக்கிறானோ அந்த முழுமுதற் கடவுளிடம் திருப்தி அடைகின்றான். அழகா சொல்லிட்டார் பிரபுபாதர். நீங்க படிச்சீங்க, ஆனா நான் கண்டினியூஸா படிச்சதுனால மைண்ட்ல அவ்வளோ இல்லை. ஆனா ஆல்ரெடி அந்த இண்டிகேஷன்ஸ் எல்லாம் வரும்பொழுது இப்படிதான் கண்டிப்பா நிகழும். ஏன்னா இதெல்லாம் நிறைய இடங்களை நம்ம படிச்சுக்கிட்டே வரோம் இல்லையா? சோ இப்போ நம்ம எஸ் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, சொல்லுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ். அதே மாதிரி ரமண மகரிஷி கூட திருவண்ணாமலை சேம் டீட்டோ இதே மாதிரி சின்ன வயசுல போற வழியெல்லாம் கல் எடுத்து அடிச்சிருக்காங்க. கடைசியில தான் கோயில் அண்டர் கிரவுண்ட்ல போய் அவரு உட்கார வச்சுட்டாங்க. அங்கேயே இருந்தார். ரொம்ப நாள் இருந்து தான் அது பேர் வெளியே வராரு. அவர் அந்த நல்ல நிலைமைக்கு வந்து வெளியே வராரு. கரெக்ட் கரெக்ட். சோ அதனால நாம ஒண்ணு மட்டும் நாம சொல்லணும், என்ன நினைக்கணும்னா, அது எறும்பா இருக்கட்டும் இல்ல ஒரு ஈயா இருக்கட்டும், எல்லாம் அந்தந்த ஜீவன்கள் அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே இறைவனால் வந்து படைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதையெல்லாம் அவரவர்கள் ஆற்றக்கூடிய செயல்கள்ல நாம மத்தியில போகவே கூடாது. ஓகே. சோ மேலும் வந்து எல்லா ஜீவன்களுமே வாழ்வதற்கான ஒரு அவகாசம் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்தவங்களுடைய வாழ்நிலையை வந்து எடுக்கக்கூடிய உரிமை நமக்கு கிடையவே கிடையாது. இது எல்லாமே கில்லிங் த அதாவது லிவிங் என்டிட்டிஸ் இல்லையா, அதை பத்தியும் மேலும் வந்து இவ்வாறு வந்து வர்ணாசிரம நிலையை கடந்த மனவாசகத்தை கடந்த நிலை அப்படின்னு நம்ம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா. ஒருத்தர் மனதினை வந்து இறைவன் மீது முழு தியானத்தின் மீது பதித்து விட்டால் அவர்கள் இறைவனை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை அவர்கள் உணர ஆரம்பிக்கும் பொழுது தன்னை சுற்றி நிகழக்கூடிய செயல்கள் எதன் மீதும் அவர்களுக்கு பற்றுதல் என்பது இருக்காது. ஓகே. நம்ம கூட ஏதாவது ஒண்ணுத்தின் மீது பற்றுதல் கொள்ளும் போது வேற விஷயங்கள் மீது நமக்கு ஈடுபாடு இருக்காது. அது போலதான் ஒரு மனிதனாகப்பட்டவன் உயர்ந்த ஸ்தானத்தை பெறுவதற்காக இல்லையா, தன்னுடைய கீழான இயல்புகள் கீழான செயல்கள் இவை அனைத்தையுமே அவன் வந்து தியாகம் செய்து விடுகின்றான். அவ்வாறு தியாகம் செய்தால் மட்டும்தான் இறைவனோட சம்பந்தமும் மேலும் அவரோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி அவருடைய தரிசனத்தை பெற்று அதிலேயே வந்து திளைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தகைய ஒரு பக்குவம் என்பது அவர்களுக்கு கிடைக்கப்பெறும். இதனே வர்ணாசிரம தர்ம நெறிமுறைகளை கடந்து வாழ்பவர் அவதூதர் என்று அழைக்கப்படுகிறார் என்று கூறப்படும். ஸோ வாட் இஸ் த டெஃபினிஷன் ஆஃப் அவதூதா? இவங்களுக்கு வர்ணாசிரம பிரின்சிபல்ஸ் வந்து அப்ளிகபிள் கிடையாது. நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு தான் வர்ணாசிரமம் என்பது அப்ளிகபிள் இல்லையா. கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன், சந்நியாசம், இந்த மாதிரி அதாவது பிரம்மச்சரியம், இதெல்லாமே வந்து மேலும் வந்து பிராமண சத்திரிய வைஷ்ய சூத்ரர் இந்த நிலையை கடந்து இவர்கள் அவதூதர்களாக இருந்தால் அவர்கள் ஆல்ரெடி வைஷ்ணவ நிலையை வந்து கடந்திருப்பாங்க இல்லையா, வைஷ்ணவ நிலையோட நிலை பெற்றிருப்பார்கள். ஸோ விப்ரா இல்லையா, த்விஜா, விப்ரா, பிராமணா, இதை மூன்றையுமே கடந்த நிலையில போகும்பொழுதுதான் அவதூத நிலை அதாவது வைஷ்ணவ ஆகிறாங்க. இந்த வைஷ்ணவத்திலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் அவங்களுடைய உணர்தலை கொண்டு அவர்கள் எவ்வாறு பக்தியை பரிபாலித்தார்களோ அதற்கேற்றவாறு அந்த பலனையுமே அவர்கள் வந்து அடைகிறார்கள். ஸோ அப்போ வர்ணாசிரமத்தையே கடக்கக்கூடிய நிலை வந்து அவதூதர் தான். அவதூதர் என்னாலே இந்த பௌதீக நிலைகளுக்கு கடந்த நிலையில இருக்கிறது தான் அவதூத நிலை. ஸோ அவர் ஒருத்தர் ஒரு மாதிரி இல்லையா, ஒருத்தர் ஞானத்துல போவார், ஒருத்தர் வந்து யோகத்துல போவார், ஒருத்தர் பக்தியில போவார். இங்க ரிஷபதேவர் பக்தியில வந்திருக்கார். ஓகே. மாயையின் பிடியிலிருந்து ஏற்கனவே விடுதலை பெற்றவர் ஆவார் யாரு, ரிஷபதேவர். மேலும் அவர் முற்றிலும் தனியாகவும் சுதந்திரமாகவும் வாழ்கிறார். அப்படின்னா இந்த சுதந்திரம் என்ற பதம் வந்து எதற்கு சொல்லப்பட்டிருக்குன்னா ஆன்மாவுடைய விடுதலைக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகே. சோ இங்க இருக்கும் காலகட்டத்திலேயே அவர் வந்து ஆன்மாவிற்கு சுதந்திரத்தை வழங்கியிருக்கிறார். சோ நாம் எல்லாருமே கட்டுண்ட நிலையில இருக்கோம். நாம் எல்லாருமே கட்டுண்ட நிலையில இருக்கோம். நாம் சுதந்திரம் அற்றவர்கள் என்பது 100% சொல்லலாம். ஆனா ரிஷபதேவர் இந்த நிலைக்கு சென்ற பொழுது அவர் ஆட்டோமேட்டிக்கலி அந்த அந்த அதாவது சுதந்திரம் எனக்கூடிய அதாவது இந்த பௌதீக நிலைகளுக்கு அப்பாற்பட்ட அந்த நிலைக்கு அவர் வந்து சென்று விடுகிறார். பதம் 30 அத்திர தத்ர புரக்ராமாகர கேடவாட கர்வட சிபிர விரஜ கோஷார்த்த கிரகவனாஷ்டிரமா ரமாத வஷ அனுபதம் சராபசதை பரிபூயமானோ மகிஷாபீர் விவவன கஜஸ் தர்ஜன தாடனாவம ஹேனிஷ்டிவன கிரகாவ சக்ருத் ரஜக பிரக்ஷேப பூதிவாத
துர்கைஸ்தி அவிகனன்யன் ஏவாசத் சத்ருதான ஏதஸ்மின் தேவோபலக்ஷணே சத் அபதேக்ஷ உபயானுபவ ஸ்வரூபேன ஸ்வமசிமா வஸ்தா ஏன சமாரோபிதாஹம் மமாபிமானாத்வாத் அவிகண்டிதமனாஹ பிரத்வீகம் ஏகசரஹ பரிப்ரமஹ. ஸோ அவர் எங்கெல்லாம் போறாரு, கடந்து போறார் இந்த அவதூத நிலையிலன்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. ஆனா சென்ற இடம் எல்லாமே அவருக்கு என்ன நடந்தது, அதாவது ஈக்களை வந்து ஈக்கள், அதாவது ஒரு ஸ்வீட் வச்சா யானையின் ஈக்கள் மொய்த்து கொள்வது போல, அதாவது நம்ம எந்த இடத்துல அழுக்கு இருந்தாலுமே வந்து கொசு ஈ எல்லாமே வந்து அமரும் இல்லையா. அது போல இவர் எங்கெல்லாம் சென்றாரோ, ஏன்னா அவர் தான் அவதூத நிலையில் இருக்கார் இல்லையா, நிர்வாணமாக இருக்கின்றார். அவருடைய புன்னகை எங்கேயோ இருக்கிறது இல்லையா, யாரோடுமே அவர் வந்து பேசுவது கிடையாது. ஸோ புலன்களின் செயல்களை எல்லாமே அவர் வந்து அடக்கியாச்சு இல்லையா. ஸோ அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறவரை வந்து அவங்க என்ன பண்றாங்க, பார்க்கும்பொழுது காரி துப்புறது, அவர் மீது வந்து சிறுநீர் கழிக்கிறது. ஸோ இதெல்லாம் ரொம்ப பெரிய பாவங்கள் ஆக்சுவலி இல்லையா. மேலும் நாம் சும்மா கூட ஒருத்தரை பற்றி அவதூறு பேசினாலும் அது மிகப்பெரிய பாவம். அதை நாம நன்னா தெரிஞ்சுக்கணும். இருக்கக்கூடிய உண்மையை வந்து எடுத்துரைக்கிறது வேற, ஆனா நாம ஒருத்தருடைய நிலையை வந்து நம்ம கற்பனையால யூகித்து நாம வந்து ஒரு டிசிஷன் மேக்கிங் கண்டிப்பா செய்யக்கூடாது. ஓகே. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் மோசமான செயல்கள் இதெல்லாமே. கற்களையும் புழுதி மலத்தினையும் எல்லாம் வாரி இறைக்கிறாங்க அவர் உடல் மீது. ஸோ பல கெட்ட பெயர்களாலுமே அவரை வந்து அழைத்து அவரை வந்து ரொம்பவுமே தொல்லை கொடுக்கிறது. ஆனால் அவர் அதை பற்றிலாம் பெருசா கவலையே படலை. உடலுக்கு முடிவுதான் ஏற்படும் என்பதை அவர் நன்றாகவே அறிந்திருந்தார். அதனால ஆன்மீகத்திலேயே அவர் எப்பொழுதுமே நிலை பெற்றிருந்தார். ஸோ எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். கவலையே கிடையாது அவருக்கு இல்லையா. அதாவது உயிரும் உடலும் தனித்தனியானவை என்பதை அவர் முற்றிலும் வந்து அறிந்திருந்தார் இல்லையா. ஆத்மா, அதாவது ஆத்மாவும் வந்து இந்த பாடி, இது ரெண்டுமே வந்து தனித்து இருக்கக்கூடிய ஒன்றுதான். எவர் மீதும் வந்து சினம் கொள்ளாத சிதாதர்மணி குவாலிட்டிஸ் உலகளாவிய நிலையில் தனித்தே வாழ்ந்தும் வந்தார். ஸோ நரோத்தமதாஸ் தாகூரார் சொல்றார் இல்லையா, தேகே ஸ்மிருதி நாகி யார சம்சார பந்தன ககாந்தார அப்படின்னா, உடலும் உலகம் நிலையற்றவை என்று உணரும் பொழுது, அப்படின்னா இந்த பிரபஞ்சம் நிலையற்றது, தற்காலிகமானது, இந்த உடலுமே தற்காலிகமானது என்று அதை நாம் உணரும் பொழுது ஒருவன் உடலின் இன்ப துன்பங்களை பற்றி கவலைப்படுவது கிடையாது. அப்படின்னா உணர்ந்தறியும். சும்மா வாசிக்கிறதுனால மட்டும் நம்ம எஸ் இது சொல்லப்பட்டிருக்குன்னு நம்ம எடுத்துக்கூடாது. வி ஷுட் திங்க் இது எப்படி வந்து நிலையற்றவை, உடல் இந்த ஜீவன் வாழ்ற வரைக்கும் நிலையற்றவை இல்லையா, வாழ்ற வரைக்கும் தான் நிலைத்திருக்கும். இந்த ஜீவன் இந்த உடலை விட்டு போன பிறகு அது வீணான ஒரு ஜடமாகத்தான் கருதப்படும். அதே ஒரு 4 நாள் வச்சாலும் அந்த இடத்துக்கு நம்மளால போக முடியாது இல்லையா. அதனாலதான் மரணித்த பிறகு வித்தின் டே ஒன்லி டிஸ்போஸ் பண்ணிடுறாங்க நம்மள. ஏன்னா அதிகமான அந்த வாயுக்கள் எல்லாமே வந்து வரும் இல்லையா. எல்லா துவாரங்கள் நவத்வாரங்கள் எல்லாம் அடைக்கப்பட்டு விடுகிறது இல்லையா. பஞ்ச வச்சு எல்லாமே காது மூக்கு வாய் எல்லாத்தையுமே அடைக்கிறோம் இல்லையா. எவ்ரி நவ துவாரங்களை அடைத்து அந்த அந்த தேகத்தை போய் தகனம் செய்யற வரைக்கும் தான் நம்ம அதெல்லாமே பார்க்கிறோம் இல்லையா. அதை வந்து அப்படியே 4 நாள் வச்சோம்னா துர்நாற்றம் தான் வரும் இல்லையா. அப்படிப்பட்ட தேகம் தான் இது. அதுதான் இந்த தேகத்தினுடைய தன்மை, அதுதான் ஜடமும் கூட இல்லையா. சோ இங்கே இதெல்லாம் நிலையற்றவை, இந்த உலகமுமே வந்து நிலையற்றவை என்ற எந்த பதத்துல சொல்லுது, இது நித்தியமானது தான். ஆனால் அதாவது அப்பியரன்ஸ் அண்ட் டிஸ்அப்பியரன்ஸ் நடக்கும். அப்படின்னா பகவான் படைக்கும் காலம் வரும்போது இது வெளிப்படும், அதே மாதிரி ரட்சிக்கப்படும். அது மீண்டும் வந்து மகாபிரளயம் வரும்பொழுது அது மறைக்கவும் செய்யப்படுகிறது பகவானால். எல்லாம் அவருக்குள்ளேயே எடுத்துக்கொள்கிறார். ஸோ அப்படிப்பட்ட நிலையற்ற தன்மை. நிலையற்ற தன்மைன்னா ஸ்திரத்தன்மை உண்டு. நம்ம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கோம், உட்கார்ந்து இருக்கோம், கேட்டுட்டு இருக்கோம், அத்தகைய ஸ்திரத்தன்மை உண்டு. ஆனா காலத்தினால ஏற்படக்கூடிய விளைவுகளுக்கு அது வந்து ஆட்கொள்ளப்படக்கூடியது. அதனால படைக்கிறது அழிக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள்ல இதெல்லாம் இந்த அதாவது இந்த உலகம் வந்து எடுத்துக்க வேண்டிய ஒரு நிலையில தான் இருக்க படைக்கப்படும் பொழுது. ஒருவன் உடலின் இன்ப துன்பங்களை பற்றி கவலைப்படுவது கிடையாது. இப்ப நம்முடைய பிறவி வந்து நிலையானது கிடையாது என்று சொல்லும் பொழுது, இல்லை நம்ம பிறந்ததே வந்து தற்காலிகம் என்று உணரும் பொழுது அந்த உடலுக்காக நாம வந்து கவலைப்பட தேவையே கிடையாது. அதுதான் இந்த இடத்துல பீகவது. இதெல்லாம் பொறுத்துக்கிறதுக்கு நம்ம கத்துக்கணும்.
இல்லையா? 2.14 மாத்ரா ஸ்பர்ஷேஷு கௌந்தேய சீதோஷ்ண, எப்படி சீதோஷ்ண நிலைக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? சில காலம் குளிர் இருக்கும், சில காலம் வெயில் இருக்கும், சில காலம் மழை இருக்கும் இல்லையா? நிறைய வெயில் அடிச்சாலும் எப்பப்பா மழை வரும்னு நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். நிறைய வெள்ளத்தை கொடுத்தாலுமே வந்து ஐயோ எப்ப நம்ம சூரியனை பார்ப்போம்னு நினைப்போம் இல்லையா? அதுதான் நம்ம மனிதனுடைய இயல்பும் கூட. ஸோ அப்படிப்பட்ட இருமைகள் இருந்து நம்ம வந்து விழிப்பட வேண்டும். மேலும் அதாவது பருவ காலங்களில் படைத்து விடும் மாற்றமும் இன்னமும் துன்பம் இதனை போன்றது என்ன நிலையாக இருப்பவன் அல்ல இல்லையா? புலன்களின் உணர்வுகளில் அதாவது பிறப்பவை அன்னவை பரத குலத்தின், அதாவது அன்னவை என்னன்னு தெரியலையே. ஸோ பிறப்பவை பரத குலத்தின் ஒரு பெரும் மைந்தனே பாங்குடன் இவற்றை தாங்கிக் கொள்வாய் அப்படின்னா இது அர்ஜுனருக்கு வந்து சொல்றார். இதெல்லாம் நீ வந்து அதாவது இங்கே மரணம் சுகம் துக்கம் எல்லாமே வந்து நிகழக்கூடிய ஒன்றுதான். இங்கே உன்னுடைய உறவினர்கள் மற்றும் வந்து நண்பர்கள் மற்றும் வந்து பிதாமகர் மற்றும் துரோணாச்சாரியார் இவர்களுடைய மரணத்தை இவங்களால ஸ்வீகரிக்க முடியலன்னாலும் இல்லையா, ஆனால் இதெல்லாம் உண்மைதான் இல்லையா? அதாவது அதை நாம் ஏற்றுக்கொள்றதுக்கும் தாங்கிக் கொள்றதுக்கும் கத்துக்கணும் இல்லையா? அக்செப்டன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது திதிக்ஷ்வ பாரத தாமஸ் தாமஸ் திதிக்ஷ்வ பாரத, அதாவது திதிக்ஷ்வா அப்படின்னாக்கா அதாவது நம்ம பொறுமையோட அப்படின்றது அர்த்தம். ஓகே, பொறுத்து கொள்றதுக்கு கற்றுக்கணும். ரிஷபதேவரை பற்றி முன்னவே கூறப்பட்டிருப்பது இதம் சரீரம் மா துர்விபால்யம் அப்படின்னா அவருடைய பரு உடலை பெற்றவர். அவர் வந்து இதம் சரீரம் மம அப்படின்னா அவர் முன்னாடியே சொல்லியிருக்கார். மம மீன்ஸ் அவருடையது, துர்விபால்யம் இதம் அவருடைய சரீரம் வந்து அவர் பௌதிகமானது கிடையாது, ஆன்மீகம் என்பது சொல்றார். நம்ம கூட இந்த பௌதிக உடல்ல இருந்தாலுமே இதையுமே நம்ம ஆன்மீகத்திற்கு எடுத்துட்டு போகிறதுக்கான முயற்சிகள் நாம் செய்யணும் இல்லையா? அப்போ நாம செய்யக்கூடிய இந்த புலன்களை கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே தெய்வீக தன்மையை கொடுக்கும். ஓகே, ஸோ அந்த தேஜஸ் எல்லாமே இப்ப நம்ம என்என்டி பிரபுஜி ஃபேஸ் பார்த்தீங்கன்னாக்கா தேஜஸா இருப்பார். ரொம்ப அந்த அந்த பக்தியினுடைய பிரபாவத்துல நிலை பெற்றிருக்கிறவங்களுக்கு தான் அந்த தேஜஸ் வந்து முகத்துல தெரியும் கண்டிப்பா. ஓகே, ஸோ அதை நாம கண்டிப்பா பார்க்கணும். ஸோ ஈவன் நம்ம குரு மகாராஜையும் பாருங்க, அவ்வளவு சரீர ப்ராப்ளம்ஸ் இருக்கு. இப்போ அவர் மேஜர் ஆப்ரேஷன் கூட நடக்க போறது. அதனால நம்ம 16 மாலைகள் 4 ரெகுலேஷன்ஸ்ல எந்த ஒரு டீவியேஷன் எடுத்துட்டு வராம அவருக்காக நாம பிரார்த்திக்க வேண்டும். அது ஆல்ரெடி ஷெட்யூல் ஆயிடுச்சா இல்லையான்னு எனக்கு தெரியாது. போன வாரம் வந்து ஐ திங்க் நியூஸ் லெட்டர் உங்களுக்கு வந்திருக்கும். யாரெல்லாம் தீட்சை பெற்றிருக்கீங்களோ உங்களுக்கு மெயில் கம்யூனிகேஷன் வந்து ஜேபிஎஸ் ஆஃபீஸ்ல இருந்து வரும். ஓகே, அண்ட் அவர் என்னெல்லாம் கலந்து கொண்டார், எந்தெந்த நிகழ்வுகள்லாம் நிகழ்ந்தது அப்படிங்கிறது, மேலும் அவர் நமக்கு என்ன அறிவுறுத்தல் வந்து கொடுக்கிறார் அந்த இமெயில் கம்யூனிகேஷன்லன்றதுமே ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு நிமிஷம் நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். நீங்களும் வந்து அதை செக் பண்ணுங்க உங்களுடைய இமெயில் ஐடியில. தீட்சை பெற்றவங்களுக்கு இது கண்டிப்பா வரும். ஓகே, ஃபோர்ட்நைட்லி மெசேஜ் ஜெயபாதக சுவாமி மகாராஜ், திரிதண்டி கோஸ்வாமி இல்லையா, பக்தி சாஸ்திரி, பக்தி வைபவ, பக்தி வேதாந்தா, பக்தி சர்வபௌமா பண்ணிட்டு இருக்காரு நம்ம குரு மகாராஜ். இந்த மாதிரி உடலை கொண்டு நாமெல்லாம் சின்ன எக்ஸாம் எழுதுறதுக்கு எப்படி நம்ம போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம உங்களை மட்டும் சொல்லலை, எல்லா இடத்துலயுமே நாங்க கூட அதை மாதிரி தான் செய்வோம். ஓகே, இட் இஸ் ஆல் அப்ளிகபிள் டு எவ்ரிவன். நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கே நம்ம பேலன்ஸ் ஆகலாம். ஆனா அவர் அத்தகைய உடல் கொண்டு இஸ் ரைட்டிங் இஸ் ரீடிங். இப்போ சர்வபௌம படணும்னு சொல்லிட்டு பக்தி வேதாந்தம் முடிச்சுட்டார் நம்ம குரு மகாராஜ். பெரிய சர்டிபிகேட் ஒரு பிக்சர் இருந்தது இல்லையா? ஐ திங்க் மேபி 1 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் அதுக்கு முன்னாடி. இங்க பாத்தீங்கன்னா மெசேஜ் எல்லாம் கொடுத்துருக்காரு இல்லையா? பீயிங் இன் மாயாபுரி இஸ் ஆல்வேஸ் ஸ்பெஷல்னு சொல்லியிருக்காரு. மர்சி தாமா, ஔராத்திய தாமா அப்படின்னாக்கா கருணையை வாரி வழங்கக்கூடிய ஸ்தலம் அது. அண்ட் லார்ட்ஸ் லீலா சக்தியும் அந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறதுமே வந்து குரு மகாராஜ் நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறார். கேட்டுக்கணும். எவ்ரிடே பகவான் அதாவது எல்லாரையுமே வந்து சேவிக்கிறார். டுடே இஸ் ஆல்சோ எ புஷ்ய அபிஷேகம். ராதா மாதாவுக்கு வந்து புஷ்ப அபிஷேகம் நடந்தது என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த மாதிரி மெசேஜஸ் கொடுக்கும்போது மை மெசேஜ்னு கொடுத்துருக்காரு. வெரி சூன் ஐ வில் பி டேக்கிங் அன் இன்டென்சிவ் ப்ரோக்ராம் டு ரெஜினிவேட் மை கிட்னி அப்படின்னா அவருடைய கிட்னி வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி கூட கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் மீண்டும் வந்து அது ரொம்ப டயாலிசிஸ் எல்லாம் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அவருக்கு வந்து அந்த உடலை கொண்டு அவருக்கு
சிரமமான ஒரு வாழ்க்கை. அதை வந்து மீண்டும் நல்ல விதத்துல இயக்கிறதுக்கான ஒரு ஆபரேஷன் வந்து செய்யப்பட போகிறது. ஸோ ஐ நீட் ஆல் த டிசைபிள் டு சாண்ட் தேர் ரவுண்ட்ஸ் வெரி கேர்ஃபுல்லி. அதாவது இது இன்ஸ்ட்ரக்ஷன் ஃப்ரம் த குரு மகாராஜ் ஆக்சுவலி. ஓகே, என்னுடைய அதாவது என்னுடைய டிசைபிள்ஸ், என்னுடைய சீடர்கள் எல்லாருமே பக்தி கொண்டு, அதாவது அக்கறைன்னு சொல்ல முடியாது, கேர்ஃபுல்லானாக்கா கேர் வித் கேர்னா பக்குவமா, கவனமாக மாதாஜி. கவனமாக கரெக்ட். கவனமாக நீங்க வந்து 16 மாலை செய்யணும். 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸையுமே வந்து ஃபாலோ பண்ணுங்க. முடிஞ்சா உங்களால துளசி செடியை வந்து அதிகமா சுத்தி வந்து செய்யுங்க. அண்ட் ஆஃபர் த ரிசல்ட்ஸ். அதனால என்ன பண்ணலாம்னாக்கா, நீங்க ஒரு மாலை வந்து நீங்க பண்ணி குரு மகாராஜுக்கு வந்து துளசி செடியை சுத்திண்டே ஒரு மாலை பண்ணி குரு மகாராஜுக்கு அர்ப்பணிச்சிடுங்க. முடிஞ்சா நரசிம்ம ஸ்துதி சொல்லுங்க. அது முடியலன்னா அட்லீஸ்ட் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தையாவது சொல்லுங்க நீங்க. ஓகே, தட்ஸ் வாட். இங்க இருக்கக்கூடிய கோயில்ல வந்து நியர்லி ரொம்ப வருஷமாவே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மாலை நரசிம்ம ஸ்துதி அண்ட் தன்வந்திரி, ஓம் தன்வந்திரியாய நமக, ஓம் தன்வந்திரியே நமக, இந்த மந்திரத்தை வந்து சொல்றாங்க. ஸோ ரெண்டுமே சொல்லி, தன்வந்திரி இஸ் ஃபார் த ஹெல்த் இல்லையா, அது குரு மகாராஜுக்காக ஆஃபரிங் பண்றது. ஓகே, அதனால நீங்களுமே வந்து செய்யலாம். ஓகே, இது வந்து குரு மகாராஜ் வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லையா. ஸோ அதனால நம்ம வந்து சொல்லியிருக்கார், நீங்க யாரெல்லாம் தீட்சை பெற்றிருக்கீங்களோ, இங்க கிடையாது லிவிங் ரிலேஷன்ஷிப், இங்க கிடையாது, ஃபாரின்ல எல்லாம் உண்டு இல்லையா. ஸோ திருமணம் ஆகாமலே அதாவது இருவர் வந்து இணைந்து இருக்கக்கூடிய, இங்கேயுமே வந்து பெங்களூர்ல இப்போ நிறையவே அது ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஸோ காலேஜ் படிக்கக்கூடிய பிள்ளைகள், வெளியூர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் இல்லையா, வேலைக்காக வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஆண் பெண் என்ற வித்தியாசமே கிடையாது, எல்லாம் சேர்ந்து இருக்கா. அந்த ஒரு சூழ்நிலை வந்து அந்த கலாச்சாரம், அந்த ஃபாரின்ல இருக்கக்கூடிய கலாச்சாரத்தை நம்ம இங்க தான் பார்க்கணும். எஸ்பெஷலி நான் ஜேபி நகர்ல இந்த இயக்கத்துக்கு வராதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கேன். ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டி மாதிரி தான் அந்த இடத்துல. பாதி ஷார்ட்ஸ், முட்டிக்கு மேல ஷார்ட்ஸ் போட்டுட்டு இல்லையா, ஒரு பையன் பார்த்தீங்கன்னாக்கா தோல் மேல கையை போட்டுட்டு சுத்தக்கூடிய அந்த இதெல்லாமே நான் நிறைய பார்த்துருக்கேன் நான். ஸோ அது வந்து இட் இஸ் நாட் ஏ வெரி ஹெல்த்தி திங் இல்லையா. அது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையே கிடையாது இல்லையா. ஸோ ஏன்னா தாய் தந்தைக்கு இது தெரியாது. இந்த இந்த ஒரு செயல்கள் எல்லாமே பெற்றோர்களுக்கு தெரியாது. எஸ்பெஷலி நார்த் சைட்ல இருந்து நிறைய பேருக்கு வந்து அந்த மாதிரி தான் தங்கியிருக்காங்க ஆக்சுவலி. ஸோ இதெல்லாம் வந்து இட் இஸ் அவுட் ஆஃப் மேரேஜ் வந்து தவறு அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா எங்க தட்ட சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து திருமணம் செய்து கொள்ளுங்கோ, அதுக்கப்புறம் இறைவனுடைய தொன்றுக்காக வந்து பிள்ளையை பெறுங்கோ அப்படிங்கிறது எல்லாமே வந்து, இதெல்லாமே வந்து தவறு, பாவமான செயல் அப்படின்றது வந்து நம்ம குரு மகாராஜ் சொல்லியிருக்காரு. ஸோ வி ஷுட் அண்டர்ஸ்டாண்ட். ஏன்னா மனிதனுடைய மனசு வந்து ஸ்திரத்தன்மையற்றது இல்லையா. ஸோ அதனால பௌதிக தளத்துல செயல்படுபவங்க வந்து இன்னும் மோசமான ஒரு புத்தியை கொண்டது தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைகள் வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மார்க்கத்தை கொடுக்காது, அது வந்து பாவத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து எங்க குரு மகாராஜ் வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் கூட இந்த நியூஸ் லெட்டர் வந்து ஃபோர்ட்நைட்லி நியூஸ் லெட்டர் வந்து வந்துட்டே இருக்கும். மாசத்துக்கு ஒரு முறை வந்து வந்துட்டே இருக்கும். சரிங்களா, உங்களோட இமெயில் ஐடியை வந்து செக் பண்ணுங்க. எனக்கு கூட இது வந்து போன வருஷத்துலேருந்து தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி கிடையாது. ஸோ நீங்களும் வந்து அதை பார்த்து என்ன சொல்றார் குரு மகாராஜ் அப்படிங்கறத வந்து தெளிவுபடுங்க. ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதயேஷு அர்ஜுன திஷ்டதி, பிராமியன் சர்வபூதானி யந்திராரூடான மாயையா. இவ்வாறு இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இந்த தீய சக்திகள் வந்து அவரை கண்டு அவர் மேல வந்து அவரை துன்புறுத்துறது, புழுதி வாரியா இதெல்லாம் செய்தாங்க. ஆனாலும் அவர் எதுவுமே பெருசா எடுத்துக்கல. அவர் ஆன்மீக ஆனந்தத்தில் திளைத்திருந்தார் இல்லையா. ஆனந்தம் என்பது நம்ம புலன்களை கொண்டுதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா. பௌதிக தளத்துல அது வந்து பரக்கிய ரசாவா மாறிடுறது இல்லையா. இந்த இடத்துல பரக்கிய ரசாவா மாறிடுறது, இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் அதுல போறது. ஆனா ஆன்மீக உலகத்துல அப்படி கிடையாது. இறைவன் தொண்டுல நம்முடைய மனது, நம் புலன்கள் எல்லாவற்றையுமே நாம வந்து அந்த இதுல வந்து லயிக்கும் பொழுது அது பேரானந்தத்தை வந்து கொடுக்கிறது. அதுதான் வந்து ஸ்பிரிச்சுவல் செக்ஷன் கூட சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அதுதான் உண்மையான ஆனந்தம், பேரானந்தம். ஆனா இங்க இருக்கிறது எல்லாமே இழிவான நிலையில செய்யப்படக்கூடிய ஆனந்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். உயிர்கள் அனைத்தோடும் ஒன்றி உள்ளனர். உலகத்திற்கு ஆற்றலை கொடுத்தவரும் வாழும் உயிர்களை வழிநடத்துபவர் இறைவனே என்று அறிவார் இல்லையா. எல்லாவற்றையுமே கொடுக்கக்கூடியவர் வந்து நாம செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்றால் அது அனைத்துமே இறைவனுடைய கிருபையால் அப்படிங்கிறத வந்து நாம நன்னா புரிஞ்சுக்கணும்.
பகவான் அனைவரின் உள்ளங்களிலுமே வீற்றிருக்கின்றார். அவர் பன்றிகள் மற்றும் நாய் அவங்களுடைய ஹிருதயத்திலுமே இருக்கார் இல்லையா? வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி அதிலுமே நம்ம படிக்கிறோம் இல்லையா? சோ அதாவது சொபாகேஷ பண்டித சமதர்ஷினக இல்லையா? அந்த ஒரு நிலையிலிருந்து நாம வந்து பார்க்கணும். பரமாத்மா வடைவில் அனைவரிடத்தில் இருக்கும் முழுமுதற் கடவுள் கூட தூய்மையற்ற இடத்தில் தான் இருக்கிறார் என்று யாரும் கருதக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம பெறும்பொழுது அங்கேயுமே இருந்து நம்மளை வந்து வாழ வச்சுட்டு இருக்கக்கூடியவர் தான் அந்த பரம்பொருள். அதுவும் நம்மாலதான் அவர் அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கார், நம்மளோட நம்மளை ஜீவிக்க வைக்கிறதுக்காக தான் இருக்காரு என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். பகவான் அங்க இருக்காருன்றதை வந்து நாம தவறான கண்ணோட்டத்திலிருந்து நாம பார்க்க கூடாது. ஓகே, பகவான் ரிஷபதேவர் உலகிய தீய சக்திகளின் துன்புறுத்தப்பட்ட போதிலும் கூட அவற்றினால் அவர் பாதிக்கப்படவே இல்லை. சோ இறைவன் கூட அதே நிலைதான் இல்லையா? ஸ்வமஹிமா அவஸ்தானேன ஸ்வமகிமையில் அவரது சுய மகிமையில் நிலை பெற்றது. சுய மகிமை என்றால் இந்த இடத்துல வந்து அவருடைய உன்னதமான நிலையில் அவர் வந்து தன்னுடைய ஆனந்த பேரானந்த நிலையில வந்து அவர் வந்து நிலை பெற்றிருந்தார் என்ற அர்த்தம். மேலே குறிப்பிடப்பட்டிருக்கும் அனைத்து வழிகளும் அவர் அவமதிக்கப்பட்ட போதிலும் அவர் அதை கண்டு வருத்தப்படவில்லை இல்லையா? இந்த ஸ்லோகம் வேணா நாளைக்கு எடுத்துக்கலாம். ஓகே, நான் இப்போ நிறைவு பண்றேன். வாஞ்ச கல்பத ஆரூபியஷ கிருபா சிந்துபியவச்ச பதீதானாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சரி ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நாம் இந்த 12 காண்டங்கள் நிறைவுப்படும் பொழுது நாம ரொம்ப இந்த 6 விதமான கலங்கங்கள்ல இருந்து கிளியர் ஆயிடுவோம் நம்ம கண்டிப்பா. இது பகவானுடைய கிருபை. பகவான் அந்த ரூபத்துல நாம தரிசனம் பெற்று இருக்கோம். ஒவ்வொரு ஸ்லோகத்தையுமே வாசிக்க நம்மளால வந்து முன்னேற்ற பாதையில வந்து உணரக்கூடிய பக்குவத்தை வந்து பகவான் கொடுத்துட்டே இருப்பார். ஓகே, அதை நாம அப்படியே கட்டியா புடிச்சுக்கிட்டு மேல போயிடும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.